சரி, ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாதி சக்ஷும் மிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபேதிரம் தாவிரம் என போதலே ஸ்வயம் ரூப கதாமாயம் சதா சிவபதியும் हे कृष्णा करुण सिंधे दीन बंधे जगत्पदे गोपीशा गोपिका कांता राधा कांता नमस्तुते संप्रकांचन गौरंगी राधे वृंदानेश्वरे आनोदेवी प्रियमानी हरिप्रिय वाञ्छाकल्पतराय कृप सिंधु एव च पतिनानां भावने वैष्णवो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இப்ப போன வாரம் நம்ம கிளாஸ் எடுக்க முடியாம இருந்தது, ஒரு கிளாஸ்ல எடுக்கணும். சரி, இப்ப நாம இப்ப மாதாஜி சொன்ன மாதிரி அந்த ஏழாவது மந்திரத்துல நாம தொடங்குவோம். நம்ம எந்த மந்திரத்துல விட்டோன்றதால இருந்து தொடங்குவோம். 7 தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 7 முடிச்சிட்டோம் பிரபுஜி. 8வதுல இருந்து ஆரம்பிக்கும். ஆமா, ஓகே ஓகே, சரிங்க. ஒரு நிமிஷம் இருங்க, அந்த இது எடுத்துறேன். என்னோடு புக் வச்சிருக்கீங்களா நீங்க? புக் இருக்கு பிரபுஜி. சரி, ஓகே. அப்ப 7வது மந்திரத்தை நீங்க படிங்களா மாதாஜி? நான் ரெடி பண்ணி. ஹரே கிருஷ்ணா. யஸ்மின் சர்வாணி பூதான்ய ஆத்மைவா பூத் விஜானத தத்ர கோ மோஹ கஷோஹ ஏகத்வம் அனுபஷ்யதஹ. ஓகே, இந்த இடத்துல இதோட இது விளக்கம் பாருங்க. எல்லா உயிரினங்களையும் ஆன்ம பொறிகளாகும் இறைவனோடு ஒற்றுமையாகவும் காண்பவன் வஸ்துகளின் உண்மை நிலையை அறிந்தவனாகிறான். அவன் அப்பொழுது அவனுக்கு கவலை மாயே ஏது அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா இந்த இடத்துல. அதே 6வதுல பாருங்க, எல்லாவற்றையும் பரமபுருஷனோட இணைந்து பார்ப்பவன் எல்லா உயிர்களையும் அவரின் நினைபுரிய அம்சங்களாக காண்பவன். எல்லாவற்றையும் உன்னதமான பிரபுவாகிய இறைவன் உணர்பவன் எப்பொருளும் எந்த உயிரினையும் வெறுப்பதில்லை. இப்ப நாம போன மந்திரத்துல பாத்தீங்கன்னா பகவானுடைய உட்புற சக்தின்னு சொல்லப்படுது இது ஜீவாத்மா. பகவானுடைய வெளிப்புற சக்தி அப்படின்னு சொல்லப்படுது நம்மளுடைய இந்த பௌதிகமான உடல், அதாவது சூட்சம உடல். நம்ம சொல்றோம் இல்லைங்களா, சூட்சம உடலும் சூதர உடலும் வெளிப்புற சக்தி. உட்புற சக்தி ஆத்மா. ஸோ அந்த ஆத்ம ரூபத்துல நாம எந்த ஒரு செயலுமே செய்யும் போது அது ஆன்மீகம். அதாவது நம்ம பகவானுடைய உணர்வோட செயல்படுறோம், அகர்ம பணியில நம்ம செய்யறோம். அப்ப செய்யும் போது பாத்தீங்கன்னா நம்ம எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போலதான் பார்ப்போம் இல்லைங்களா, ஆத்ம ரூபத்துல பார்க்கும்போது. இப்ப நாம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் நமக்கு உடல் கிடைக்குது. நம்ம பாவமே பண்ணியிருந்தோம்னா
கண்டிப்பா எறும்போ பூச்சோ ஏதோ ஒண்ணு நமக்கு கிடைக்கும். அதாவது விலங்கு அனிமல் கிங்டம் தான் நமக்கு பிறவி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அதுக்குள்ளேயே நாம ஆத்மா தான் இருக்கு. அதுக்குள்ளேயே பகவான் இருக்காரு இல்லைங்களா? அப்ப எறும்பும் சரி, புழு பூச்சா இருந்தாலும் எதுவா இருந்தாலுமே அதுதான் ஆத்ம தத்துவத்தை நம்ம உணர்ந்துட்டா நம்ம எல்லா ஜீவராசியுமே சரிசமா பார்ப்போன்றது போன பதம் சொன்னது. ஆனா இதுல பாருங்க, எல்லா உயிர்களும் ஆன்மாவின் பொறிகளாகவும் தன்மையில் இறைவனோடு ஒன்றியாகும். அப்போ நம்ம எல்லாமே பகவானுடைய அம்சம். நாம எல்லாருமே நாம மட்டும் கிடையாது, மனித பிறவி மாத்திரம் இல்ல, எல்லா உயிரினங்களுமே சரி பகவானுடையதான் எல்லாமே. சோ அங்க இருந்தா வரும் இல்லைங்களா? அப்ப காண்பன் வஸ்துகளை உண்மை நிலையே அறிந்தவன் ஆகிறான். அப்பொழுது அவனுக்கு கவலை மாயை ஏது. அப்ப நமக்கு இந்த உடல் கிடைச்சிருக்கு. ஒரு சின்ன எறும்பா இருக்கும், பூச்சா இருக்கும், அதுக்கப்புறம் விலங்கா வரும், அதுக்கப்புறமா மனித உடல் கிடைக்குது. 80 லட்சம் உயிர் வாழி தாண்டி 84 லட்சம் உயிர் வாழி வரும்போது தான் நம்ம இந்த உடல் கிடைக்குது. அப்ப 4 லட்சம் உயிர் வாழி மனித பிறவின்னு சொல்லப்படுது வேதம். சோ அப்போ மனித உடல் கிடைச்ச பிறகு நாம என்ன நினைக்கிறோம் பாருங்க. அப்ப நம்ம பகுத்து பார்க்கிற அறிவு இருக்கு. அப்ப எந்த ஜீவராசியும் கொல்லக்கூடாது, எந்த ஒரு உயிரினத்தையும் நாம சித்திரவதை செய்யக்கூடாது. சோ இந்த மாதிரி விஷயங்கள் நாம அதே நாம பகுத்து பார்க்கிற ஞானம் இருக்கனால ஆன்மீகத்துல போனா பகவானுக்கிட்ட உணர்வோட நம்ம செயல்படும் போது நாம முக்தி கிடைக்கும் அப்படின்றத நாம புரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த உடல் இது மாய, இந்த உடல் மாய இல்லைங்களா? நாம பௌதிகத்துல செய்யற செயல் எல்லாமே மாயத்துக்கு உட்பட்டதுதான் அப்படின்னு நாம இதுல புரிஞ்சுக்கலாம். இந்த பதம் நமக்கு ரொம்ப அழகாக இதுல கொடுக்குது. இதுல நிறைய விஷயங்கள் இதுல சில பிரபுபாதா நமக்கு ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். இதுல இதுலயே பகவத்கீதையிலே பாத்தீங்கன்னா 14வது அத்தியாயத்துல 14 அத்தியாயத்துல 3 நாள்ல ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பறவைகள், ஊரும், 5 எறும்புகள், நீர்வாழிகள், மரங்கள் போன்ற பிரபஞ்சம் முழுவதும் எல்லா உயிர்வாழிகளும் உன்னத பிரபுவான சக்தியை விளம்பில் ததும்பும் ஆற்றிலிருந்து வெளிப்பட்டவை அப்படின்னு சொல்லப்படுது. இது 14 அத்தியாயத்துல 3 நாள்ல சொல்றாரு. அப்போ எல்லா ஜீவராசியுமே பகவானுடைய அம்சம்ன்றது இந்த பதம் நமக்கு ரொம்ப அழகாக நம்ம இதுல கொடுக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 8வது பதம் பாருங்க. நம்ம இதுல வராது, 8வது பதம் வராது. 8வது படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சபர்யகாச்சுக்ரம் அகாயம் அவ்ரணம் அஸ்னாவிரீஷுப்தம் அபாபவித்தம் கவிர்மனிஷி பரிபூஹ ஸ்வயம்பூர் யதா தத்யதோர்தான் வியதாத் சாஸ்வதீப்யஹ சமாப்யஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அழகா படிச்சீங்க. இப்படிப்பட்ட ஒருவர் மகத்துவராரும் சரி, அதாவது சரீரமற்றவரும் சரி, எல்லா மரத்தையும் குறைபாடுன்னு, அதாவது நிறம்பற்றவரும் சரி, பரிசுத்தமானது, மாசுபடாத சரி, எல்லோருடைய விருப்பங்களை கொண்டு தொட்டு நிறைவேற்றி வருபவனும் தன்னுணர்வு பெற்ற தத்துவ ஞானியுடன் இறைவனை அவரது உண்மை நிலையை உணர்ந்தவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 8வது பதம் நமக்கு என்ன மாதிரி சொல்லி கொடுக்குது? இதுல ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? நம்ம இது வரைக்கும் படிச்சிருக்கிறோம் 8வது பதம். இதுல என்ன சொல்ல வருது பாருங்க. சரீரமற்றவரும் சரி, எல்லாம் அறிந்தவரும் சரி, குறைவற்றவரும் சரி, நிறம்பற்றவரும் சரி, பரிசுத்தவனும் சரி, மாசுபடாதவரும் சரி, எல்லோரோட விருப்பங்களும் தொண்டு தொட்டு நிறைவேற்றி வருவது தன்னுணர்வு அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப நாம எப்படிப்பட்ட செயல் செய்யணும், என்ன மாதிரி பண்ணணும், உங்களுடைய புரிதல் என்ன சொல்ல வர்றாரு இந்த பதத்துல அப்படின்னு சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப பகவான் நம்மளுக்கு எல்லாமே செய்யறாங்க. சோ அப்போ நம்மளும் பகவானை தெரிஞ்சுக்கணும். அவங்கள பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படித்தானே பிரபுஜி? இது நம்மளுடைய உடல் மாதிரி அவருடைய இது கிடையாது. அவருக்கு அவருடைய இது ஆன்மீகமயமான ஒரு சரீரத்தை அவர் வச்சிருக்கிறாரு. ஓகே. அதுலதான் அந்த குறைவற்றது, நரம்பற்றவர். சரி, ஓகே. நீங்க சொல்றது ஓகே ஓகே பிரபு மாதாஜி. இப்ப என்ன சொல்றதுன்னா, இந்த பதம் தான் நான் கேட்கிறேன். இந்த 8வது மந்திரம் என்ன சொல்ல வருதுன்னு கேட்கிறேன்.
இதுல என்ன சொல்றாரு பாருங்க, இப்படிப்பட்ட ஒருவர், அதாவது போன பதந்து பாதது 6வது 7வது அதுல படிச்சது, அந்த கண்டினியூட்டி தான் இதுல வரும். இதுல என்ன சொல்றாருன்னா, அந்த மாதிரி உள்ள ஒருவர், அதாவது தன்னுணர்வு அடைகிற ஒருவர் இங்க என்ன சொல்றாரு பாருங்க, மகாத்மனாவரும் சரீரமற்றவரும் எல்லாவற்றையும் குறைவற்றவரும் நரம்பற்றவரும் பரிசுத்தமானவரும் மாசுபடாதவரும் எல்லோருடைய விருப்பங்களையும் தொன்று தொட்டு நிறைவேற்றி வருபவரும் அப்படின்றார். அப்போ தன் நிறைவை பெற்ற பிறகு இந்த தத்துவங்களை 6 விதமான தத்துவ ஞானிகள் இறைவனை அவரது உண்மை நிலையை உணர்ந்தவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படும் இல்லைங்களா. இப்ப 6 விதமான தத்துவங்கள் இருக்கு இல்லைங்களா. நம்ம 6 தத்துவம் நம்ம படிக்க போறோம். நம்ம அடுத்த கிளாஸ்ல வரும்போது 6 தத்துவம் படிக்கலாம். அடுத்த கிளாஸ்னால அடுத்த புக் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதோட புக்ல கடைசியா வருது அதுதான் வரும். சரி, இப்போ இந்த இடத்துல நம்ம பாக்குறது அது தத்துவத்தையும் சரி எல்லா விதமான, இப்போ ஸ்ரீமத் பகவத்கீதையில பாருங்க, கர்ம யோகத்தை கொடுக்கிறார், ஞான யோகத்தை கொடுக்கிறார், பக்தி யோகத்தை கொடுக்கிறார். அதுலயும் 6 விதமான தத்துவத்தையும் கொடுக்கிறார், ராஜ யோகத்தையும் கொடுக்கிறார். எல்லா விதமான 4 விதமான யோகங்களையும் கொடுக்கிறார். நம்ம கடமைகள் என்ன, நம்மளுடைய என்ன மாதிரி வர்ணங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு, நாம என்ன மாதிரி வர்ணங்கள் செய்யறோம் அப்படின்றது ரொம்ப அழகாக நம்மளுக்கு, நம்ம என்ன செயல் செய்யறோமோ அதான் வர்ணங்கள் அப்படின்றது ரொம்ப ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் ரொம்ப அழகா அதுல விளக்க கொடுக்கிறார். அப்ப தன்னுணர்வு அடைஞ்ச ஆத்மாக்கள் எப்படி இருப்பாங்க பாருங்க, அவன் ஏழையாவோ பணக்காரனாவோ ஒரு பெரிய செல்வன், ஒரு நிறைய விஷயங்கள், அதாவது வேதம் படிக்கிறேன், நிறைய வேதங்கள் படிக்கிறேன், இல்ல அறிவே இல்லாம எனக்கு வேதமே படிக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனா பகவான் பகவான் உணர்வோடு செயல்படுறானா அதுதான் பகவான் பார்ப்பார். நான் நிறைய வேதம் படிக்கிறேன் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதே வேதம் படிக்காதவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக பகவானுக்கு பக்தி யோகம் பண்ணுவான். இப்போ கூட பாத்தீங்கன்னா கூட நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கின்னஸ் ரெக்கார்டு, நோபல் பரிசு மேல. இப்போ ஒரு ஆர்டிக்கல் என்னன்னா, ஏகாதேசி விரதம் இருக்கிறவங்களுக்கு எப்படி அந்த மாதிரி ஏகாதேசி விரதம் இருந்தா அது கேன்சர் நோயே வராதான். அதுக்கு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுடைய அகண்ட பாரத தேசத்துல பாருங்க, ஏகாதேசி விரதம் இருக்கிறனாலதான் இந்த மாதிரி. இப்ப நம்ம ரெகுலரா நாம ஏதோ ஒரு விரதம் இருக்கிறது பாத்தீங்கன்னா அது அர்த்தமற்றதுன்னு சொல்ல முடியாது. அதுவும் நம்ம உடல் சார்ந்ததுதான். ஆனா அதே ஏகாதேசி விரதம் இருக்கிறவங்க சிறப்பு. இதுல கண்டிப்பாக நோய் நொடியே வராது. நாம ஏகாதேசி விரதம் அதுக்காக நாம கடாமுடான்னு சாப்பிட கூடாது. இப்போ சில பேர் வயசானவங்களுக்கு ஏகாதேசி விரதம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா, நம்ம கோவில்ல சொல்றது வேர்க்கடலை அவிச்ச வேர்க்கடலையே அவிச்சு வச்சு சாப்பிடலாம். மத்த எந்த ஒரு தானியங்களும் எடுத்துக்கூடாது. வேர்க்கடலை எடுத்துடலாம். நிலக்கடலையை வச்சு நாம அவிச்சு சாப்பிடலாம். அது பண்ணலாம். அதே மாதிரி இப்ப அதாவது சாறுள்ள பழமா நாம பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி நாம அதை பிரசாதமா எடுத்துக்கலாம். ஆனா தானியங்கள் எடுத்துக்கூடாது. ஏதாவது நம்ம மற்றபடி எதுவும் தாளிக்க கூடாது. இந்த மாதிரி விஷயங்களும் செஞ்சு நாம உணவு எடுத்துக்கலாம் வயசானவங்களுக்கு. அதே நாம நீராகாரம் இல்லாமவே சில பேர் விருப்பம் இருப்பாங்க. ஸோ அது இருக்கலாம். ஆனா ரொம்ப அதுக்காக நம்ம உடலையும் பார்த்துக்கிறோம் இல்லைங்களா. அது அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் அந்த விரதம் இருக்கு. ஏகாதேசி விரதம் இருக்குது, மாசத்துல 2 விரதம் இருக்குது, ரொம்ப நல்லதுன்றத ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. எதுக்கு சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம தன்னுணர்வு அடையிறதுக்கு இதெல்லாம் நம்ம உடல் நல்லா இருந்தாதான் நாம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். அது இந்த மாதிரி விரதங்கள் இருக்கும்போது தான் நம்ம உடல் மேன்மை அடையுது. இப்ப சதுர் மாசம் தொடங்க போகுது இல்லைங்களா. சதுர் மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாசம் கீரை சாப்பிடக்கூடாது, ஒரு மாசம் தயிர் எடுத்துக்கூடாது, ஒரு மாசம் பாத்தீங்கன்னா உளுந்து எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி 4 மாசமும் ஒரு கண்ட்ரோல் வைப்பாங்க. நாம பாத்தீங்கன்னா அந்த 4 மாசமும் ஒரே மாதிரிதான் கண்ட்ரோல் இருக்கும். இப்ப கீரை எடுத்து சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி உளுந்து பலகாரங்கள் எதுவுமே எடுத்துக்க மாட்டோம். ஆனா இதெல்லாம் நமக்கு தானே தவிர பகவானுக்கு கிடையாது. பகவானுக்கு எப்பவும் கொடுக்குற மாதிரி தான் நாம நைவேத்தியம் பண்ணோம். அவருக்கு அது கிடையாது, நமக்கு மாத்திரம் தான் இது. ஸோ அது மாதிரி நமக்கு இந்த மாதிரி விரதங்கள்லாம் எதுக்கு இருக்கிறோம், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காகவும் நாம தன்னுணர்வு அடையத்துக்கான சாரம்சமும். இந்த பதம் ரொம்ப அழகா நம்ம கொடுத்துருக்காரு இல்லைங்களா. இந்த பதத்துல எப்படின்னா நாம பிரம்ம சமயத்துல பாத்தீங்கன்னா சச்சித்தானந்த விக்கிரக வழிபாடு வர்ணிக்கப்படுறாங்க. ரொம்ப அழகா நம்ம பிரம்ம சமயத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. எப்படி நம்ம வரோம்னா அது நம்ம சச்சித்தானந்தமா எப்படி நம்ம செயல்படுவோம், கண்டிப்பாக அதாவது ஆத்ம ரூபத்துல செய்யும் போதுதான் நம்ம அதுல செய்ய அந்த இது பண்றோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த பதம் ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. எப்படி தன்னுணர்வு அடைய முடியும் அப்படின்றத இந்த பதம் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இப்ப அதே மாதிரி 9வது பதம் பாருங்க, இதை படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்தம் தமஹ பிரவிஷந்தி யே வித்யாம் உபாசதே ததோ பூய இவ தே தமோ யாவுத் வித்யாயரீரதஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
இப்ப நாம நிறைய பேரு அறியாமைன்னு சொல்றோம், நிறைய விஷயங்கள் அறியாமைன்னு சொல்றோம். இப்ப அறியாமைன்னு சொல்றது என்ன குணத்துல வரும், யாருக்கா தெரியுங்களா? நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில படிச்சிருக்கிறோம் 16வது அத்தியாயத்துல. ஹரே கிருஷ்ணா. அறியாமை சொல்றோம் நாம. ஹரே தமோ கிருஷ்ணா பிரபு. அறியாமை தமோகுணம் சொல்றது என்ன குணம் அது? தமோகுணம் ரஜோகுணம். ரஜோகுணம். தமோகுணம் என்ன ரஜோகுணம். என்ன பிரபு? தமோகுணம் தமோகுணம். தமோகுணம். ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி, தமோகுணம் அதாவது பாத்தீங்கன்னா அது அசுர குணம் சொல்லப்படுது. அறியாமை சொல்றது அசுர குணம். அசுர குணம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நாம நிறைய பேரு நான் தெரியாம பண்ணிட்டேன் போது அப்ப நாம எங்க தன்மையில போறோம் பாருங்க. அதுலயே வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. இது நம்ம அதுல வந்து பாத்தீங்கன்னா 16 அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் ரொம்ப அழகா விளங்குது. அறியாமை சொல்றது அசுர குணம் தான். ஆனா அதுலயே வந்து பிரிச்சு இது பண்ணணும். இப்ப உண்மையிலேயே தெரியாம பண்றாங்க, அது ஓகே. தெரிஞ்சு பண்றாங்க பாத்தீங்களா, ஆனா அறியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது வந்து எக்ஸ்கியூஸே கிடையாது. கண்டிப்பா தண்டனை உண்டு. அது அறியாமைன்னு சொல்லப்படுது. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, அறியாமை அதை சார்ந்த செயல்களை பட்ட கலாச்சாரத்தில் மேற்கொள்பவர்கள் அறியாமையிலும் இருள் மிக்க உலகில் பிரகாசிக்கிறார்கள். அதாவது போலியான அறிவை சார்ந்த கலாச்சாரத்தில் ஈடுபடுபவர்கள் இன்னும் மோசமான நிலையை அடைகிறார்கள். ரெண்டு விதமா இங்க இந்த பதத்துல பிரிக்கிறாங்க இல்லைங்களா? ரெண்டு விதமா பிறகு அதாவது பாத்தீங்கன்னா அறியாமை சார்ந்த செயல்களை கலாச்சாரத்தில் மேற்கொள்பவர்கள் அறியாமையினும் இருள் மிக்க உலகத்தில் பிரவேசிக்கான்னு சொல்லு. ஆனா போலி அறிவு பண்றாங்க பாத்தீங்கன்னா, போலியான அறிவை வச்சிருக்காங்க. அதாவது என்ன சொல்றது, அப்ப அகங்காரம் இருக்கு. அகங்காரம் நம்ம சாதாரணமா வந்து கோவப்படுவோம். எப்படி கோவப்படுவோம்? தர்மம் பண்ணாம அதர்ம காரியம் செய்யும் போது அப்ப நம்ம கோவம் வரும். என்னப்பா நீ அதர்ம காரியம் பண்றிய அப்படின்னு நாம கோவப்படுறோம், அகங்காரம் பண்றோம் இல்லைங்களா? அது உண்மையான அகங்காரம். ஆனா இது பொய் அகங்காரம் ஒண்ணு இருக்கு. சும்மா தேவையில்லாததுக்கெல்லாம் அகங்காரம் பண்றது, இது மாதிரி ஒரு ஒரு ஏதாவது ஒரு பிரதிபலன் எதிர்பார்த்து ஒரு கோவப்படுறது. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பொய் அகங்காரம் சொல்றது. இந்த அகங்காரம் எங்க இருக்கும்? சூட்சம உடல்ல இருக்கும். சூட்சம உடல்ல அது அங்க அந்த அகங்காரம் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த அறியாமை சொல்றது ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. இதுல இரண்டு விதமான அது ரெண்டுமே வந்து குற்றம் தான். ஆனா தெரியாம நாம அதாவது என்ன சொல்றது, சச்சிதானந்தமா செயல்படும் போது வர அறியாமை சில தவறாக தெரியும். எப்படி தெரியும்னு பாத்தீங்கன்னா, இன்னொருத்தருக்கு வந்து நம்ம செய்யற செயல் வந்து தவறாக தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நான் ஒரு தவறான செயல் செய்கிறேன், ஆனா நான் செய்யறது வந்து பகவான் உணர்வோட செஞ்சுட்டு இருக்கேன். பகவான் உணர்வோட தான் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா மற்ற ஆளுகளுக்கு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நான் செய்யற செயல் வந்து தப்பாவே தெரியும். ஏன்னா அவங்க பௌதிகத்தில் இருக்கிறாங்க. பௌதிகத்தில் இருக்கிற கண்ணோட்டத்துல பார்க்கும்போது ஆன்மீகவாதி செய்யற செயல் எல்லாமே வந்து தவறாகவே தெரியும். இப்ப நாம சொல்றோம் நான்வெஜ் சாப்பிடாதீங்க, தானியம் ரொம்ப எடுத்துக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். எதுக்காக சொல்றோம்? உடல் ஆரோக்கியத்துக்கு சொல்றோம். அது பாவம்னு சொல்றோம். அது என்ன ஆகும்? அந்த பௌதிகவாதிகளுக்கு அவங்களுக்கு தவறாக தெரியும். ஆனா அந்த தவறை செய்ய நாம அந்த சுட்டி காட்டுறோம், இதை செய்யக்கூடாதுன்னு நம்ம சுட்டி காட்டுறோம். ஆனா அவங்களுக்கு என்ன தெரியுது பாத்தீங்களா? அவங்க நம்மள வந்து ஏளனமா பார்ப்பாங்க. ஆனா அவங்க பாவத்தை சேர்த்துக்கிறாங்க. இதுக்காக இல்ல, அவங்க சாப்பிடறதுக்காகவோ அது அது அந்த பாவம் ஒரு பக்கமா இருந்தாலும் நம்மளை ஏளனம் செய்யறாங்க இல்லையா? நம்ம ஆன்மீகவாதியா இருக்கும், நம்ம ஏளனம் செய்யறாங்க பௌதிகவாதி. அப்ப அவங்க அந்த பாவத்தை செய்யறாங்க. அதுக்கு தூண்டுகோல் யாருன்னு பாருங்க, நாம தான், ஆன்மீகவாதி தான். எப்படி ஆன்மீகவாதி ஆக முடியும்? எப்படி நாம எப்படி சொல்ல முடியும் இல்லைங்களா? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த பாவத்தை செய்யற காரணம் யாரு? நாம தான். நாம ஒரு செயல் செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம பகவான் உணர்வோட செயல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதை அறியாம அந்த பாவத்தை சேர்த்துக்கிறாங்க. யாராவது சேர்த்துக்கிறாங்க? நம்மளை பார்த்துதான் அவங்க ஏளனம் பண்றதுனால அந்த பாவத்தை சேர்த்துக்கிறாங்க. அதே நாம பௌதிகத்தன்மையோட ஆன்மீகவாதியா இருந்து நம்ம பௌதிகத்தன்மையோட செஞ்சான்னு வச்சுங்களேன், அவரு நம்மளை ஏளனமா பாக்குறது மாத்திரம் இல்லாம அவர் செய்த பாவத்துல சரிபாதி நம்மள வந்து சேரும். அது ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, நீங்க பௌதிகத்தன்மையை செயல்படும் போது அப்ப நாமோ சுத்த சத்துவத்துக்கு போனா மட்டும்தான் நாம இந்த பாவத்திலிருந்து நம்ம விடுபட்டு இருக்க முடியும். நாம சத்துவ குணத்துல இருந்தோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த ஏளனம் செய்யறோடைய அவரு நம்ம ஏளனம் பண்றாரு பாத்தீங்களா, அவர் அந்த காரியத்தை பண்றார். அதுக்கு காரணம் யாரு? நாம தான். அப்போ அதுக்கு நம்மளோட அந்த பாவம் நம்மளையும் பாதி வந்து சேரும்னு சொல்லுது. இந்த விஞ்ஞானம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கலாம், யாரையுமே நம்ம தவறாகவே எண்ண மாட்டோம். தவறாக எண்ண ஆரம்பிச்சாவே நாம ரசோகுணத்துக்கு கன்வெர்ட் ஆகும், ஆட்டோமேட்டிக் கன்வெர்ட் ஆகும். இதை பத்தி எல்லாம் விரிவா நான் படிக்கலாம். அந்த குணமாயா ஜீவமாயாவுடைய செயல்பாடு ரொம்ப அழகா இருக்கு, நம்ம படிக்கலாம்.
சோ இந்த இடத்துல அறியாமை பத்தி ரெண்டு விதமா கொடுத்திருக்காங்க இல்லைங்களா. என்ன மாதிரி உலகத்துக்கு போறோம் அப்படின்றத. போலியான அறிவு சார்ந்த கலாச்சாரத்தில் ஈடுபடுபவர்கள் இன்னும் மோசமான நிலையை அடைகிறார்கள் இந்த பதம். இதுல ஸ்ரீல பிரபுபாதா வந்து ரொம்ப அழகா கொடுக்குறாரு பாருங்க. கர்மிகள், ஞானிகள், யோகிகள் ஆகிய பல வகையான மனிதர்கள் கர்மிகள் புலன் திருப்தி செயல்பாடுகள் ஈடுபடுவார்கள். அப்ப நாமெல்லாம் யாரு பாருங்க, நாமெல்லாம் கர்மி தானே. நம்ம ஒத்துக்கணும், கர்மி தான் நாம எல்லாமே. நாம கர்ம யோகி கிடையாது, கர்மி தான். ஏன்னா நாம வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு உணவு வேணும், நம்ம குடும்பத்துக்கு பராமரிப்புக்கு தேவை வருமானம் வேணும் இல்லைங்களா. அப்போ பந்தப்பட்டுதான் ஆகணும், பந்தப்பட்டுதான் ஆகணும். அப்ப நம்ம சுயநலமா நாம சம்பாரிச்சாதான் நாம வந்து வீடை காப்பாற்ற முடியும், சமுதாயத்துல மேன்மடியும். அப்ப நம்ம கர்மிகள் தான். அதுல என்ன சொல்றாரு பாருங்க, பற்றற்ற தன்மையா இருந்தாதான் நம்ம கர்மி யோகியா ஆக முடியும். அந்த குடும்பத்தோட கிரகசனா இருந்து பற்றற்ற தன்மையா நாம செயல்படும் போதுதான் அப்பதான் நாம கர்ம யோகி ஆகணும். அப்ப அந்த கர்ம யோகி ஆக முடியும் யாரு பாருங்க. ஆனா கர்மிகளும் வந்து அந்த குணத்துல சேர்த்துக்கிறாரு. நல்ல குணம் தான், தப்பான குணம் இல்லை. ஆனா பற்றற்ற செய்யும் போதுதான் கர்ம யோகியா போறான், அப்ப ஞானி ஆகுறான், அப்புறம் யோகியா செய்யறான். கர்ம யோகத்துல நிஷ்காம கர்மயோகம், சகாம கர்ம யோகத்தை ரெண்டு விதமா சொல்றாரு. ஒண்ணு பற்றோட செய்யறது, ஒண்ணு பற்றற்ற செய்யறது. ஆனா ரெண்டு பேருமே எப்படி சொல்றாரு பாருங்க. பற்றற்ற தன்மையா செய்யறவன் யோகின்றார், 3வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் கொடுக்குறார் இல்லைங்களா. அப்போ நாம எப்படிப்பட்ட செயல், அறியாமை சொல்றது ரெண்டு விதமா எடுத்துக்கிறோம். தெரிஞ்சு செய்யுது, தெரியாம செய்யறது. தெரிஞ்சு செய்யும் போதுதான் நாம வந்து இன்னும் மோசமான இருக்கிறோம். ஆனா தெரியாம செய்யறதும் அசுர குணம் தான். ஆனா அதுலயும் நமக்கு வந்து தண்டனை உண்டு. அந்த தண்டனையை நாம புரிஞ்சுக்கிட்டு அதுல கண்டிப்பாக நாம அந்த தண்டனை ஏத்துக்கிறோம், வாழ்நாள்ல ஏத்துக்கிறோம். அது தப்பிக்கணும் என்னைக்குமே நினைக்கவே கூடாது. ஹரே கிருஷ்ணா. இப்ப திரும்ப இந்த 10வது பாதத்துல பாருங்க, இன்னும் ரொம்ப அழகா கொடுக்குறாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण अन्यद्येवाहुर्विद्यया न्यत् आहुर्वविद्यया इति शुश्रुमतीराणां येन तद्विसशिखरे हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன இப்ப சொல்றாரு பாருங்க. அறிவை பேணுதலால் ஒரு விளைவும் அறியாமை பேணுதலால் வேறொரு விளைவும் ஏற்படுத்துகின்ற ஞானிகள் விளக்குகின்றனர். எப்படி விளக்குறாங்க பாருங்க. அழகா பாத்தீங்கன்னா 18 விதமான செயல்பாடு நம்ம கொடுக்குறாங்க. நம்ம இப்ப ரொம்ப அழகா விரிவா நம்ம படிச்சோம் இல்லைங்களா. இது அதாவது எப்படி விதமான ஒருவர் தன் மாட்டின் அதர் பண்புடையவர்கள் விளக்குவதை மட்டுமின்றி பிறருக்கு உரிய மரியாதை தர பழக வேண்டும். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில 13வது அத்தியாயத்துல 8-12 ரொம்ப அழகா இது சொல்லப்பட்டிருக்காங்க. 13வது அத்தியாயம் என்ன சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அதாவது அதாவது ஞான யோகத்துல 2வது அத்தியாயம் அதுதான். 13வது அத்தியாயம் 2வது முதல் அத்தியாயம், தவறா சொல்லிட்டேன், முதல் அத்தியாயம். முதல் அத்தியாயம் என்ன சொல்ல, ஞான யோகத்துல பாத்தீங்கன்னா 24 மூலக்கூறுகளை சொல்லி கொடுக்குறாரு பகவான். 24 மூலக்கூறுகளோட எப்படி இந்த உடல் இயங்குது, இந்த மனம் எப்படி செயல்படுது, இந்த புத்தி எப்படி செயல்படுதுன்றத ரொம்ப அழகா ஞான யுகத்துல முதல் அத்தியாயமா 13வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா விளக்குறாரு. அப்ப அந்த 24 மூலக்கூறுகளை பத்தி ரொம்ப விளக்கும் போது பாத்தீங்கன்னா அது என்னென்ன செயல்படும். நம்ம கர்மேந்திரங்கள், ஞானேந்திரங்கள். கர்மேந்திரங்கள் செய்யும் போது பாத்தீங்கன்னா கர்மேந்திரம் எதை வச்சு செய்யும், இந்த உடலை வச்சுதான் நம்ம செய்ய முடியும். கர்மானா என்னது, நம்ம செயல். அந்த செயலை செய்யறதுக்கான காரணம் என்ன, இந்த உடல். இது காரணம் இந்த உடல் தான். அந்த உடலை வச்சு நம்ம என்ன செய்யணும்ன்றதுதான் நாம தீர்மானிக்கிறோம். இந்த புத்தி தீர்மானிக்குது, இந்த மனது தீர்மானிக்குது, இந்த உடல் தீர்மானிக்குது. எல்லாமே இந்த பௌதிகமான செயல் தான் தீர்மானிக்குது. அந்த பௌதிகமான செயலை தீர்மானிக்கிறதுக்கு நாம 2 விதமான சிறப்பு அம்சத்தை பகவான் கொடுக்கிறார். ஒண்ணு ஆன்மீகம், ஒண்ணு ஜட உலகம். இது ரெண்டுத்துல எது நீ சாய்ஸை சூஸ் பண்றியோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் உனக்கு மறு உடல் கிடைக்கும். இந்த யுகத்திலேயே உனக்கு என்ன பாவ புண்ணியம் வரும் அப்படின்றதையும் ரொம்ப அழகா அந்த தீர்மானத்தை நம்ம கிட்ட தான் கொடுக்குறாரு. அவர் தீர்மானிக்கல, அவர் உங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஆன்மீகம் எடுத்துக்கோ, இல்ல பௌதிகத்தினா எடுத்துக்கோ. பௌதிகத்தினா திருப்பவும் இதேதான், சம்சார கலர் தான், பிறப்பு இறப்பு முதுமை நோய் தான் மாட்டிப்பேன். அப்படி நீ இப்ப ஆன்மீகத்துல வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா என் லோகத்துக்கு வந்துடுவேன் அப்படின்ற ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த 18 விஷயங்களும் பாருங்க, மனம், வாக்கு தவம் சொல்லி கொடுக்குறாரு. ரொம்ப அழகா இருக்கும். ஒரு சிறப்பும் இந்த 18 விலமும் ரொம்ப அழகா நாம இதை படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. 11வது மந்திரம் மக்கள். हरे कृष्ण विद्यां सा यत् तद्वेदोपयि सः अविद्याया मृत्युं तीत्वा विद्यायामृतम् अश्नुते. हरे कृष्ण.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அறியாவின் செயல்முறை அதாவது முறைகளையும் உன்னதமான அறிவின் செயல்பாட்டின் ஒரே சமயத்தில் அறிவை தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இறத்தலான நிலையை கடந்து நித்திய நிலையை நலன்கள் முழுவதையும் அனுபவிக்கிறான். இப்போ நம்ம படிச்சது வந்து 5, 6 அதுல இருந்து பாத்தீங்கன்னா கண்டினியூட்டியா நீங்க படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அறியாமை சொல்றதை வந்து 8, 9 பதத்துல இருந்து ரொம்ப தெளிவா கொடுத்துட்டு வர்றாரு இல்லைங்களா? இந்த 11வது பதத்துல என்ன சொல்ல வர புரியுதுங்களா உங்களுக்கு? யாராவது விளக்கம் கொடுக்க முடியுமா? அறியாவின் செயல்முறையும் உன்னதமான அறிவின் செயல்பாட்டும் ஒரே சமயத்தில் தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இருந்த நிலையை கடந்து நித்திய நிலைய நலன்களை முழுவதும் அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுறார். என்ன மாதிரி உங்களுக்கு புரிதல் அடைஞ்சிருக்கு? அதை எனக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா யாராவது? நல்லா யோசனை பண்ணி சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப குழப்பமா இருக்கு பிரபுஜி. இது படைப்புல வந்து மேலோகத்துல இருக்கவங்களும் ஈவன் பிரம்மா கூட அவருக்கும் கூட ஒரு ஒரு காலம் ஒரு எண்டு உண்டு அவருக்கு. அப்படிங்கிற உயர்ந்த ஞானத்தை வந்து அடைஞ்சிட்டு அதனால உன்னதமான பகவான சரணடைஞ்சு அந்த ஆன்மீக லோகத்துக்கு அப்படிங்கிற ஒரு ஞானத்தை பெறுறதுங்கிறது ஒரு ஒரு உயர்ந்த நிலை அப்படிங்கிறது. உயர்ந்த நிலை. ஓகே ஓகே. இப்போ இந்த பதம் என்ன சொல்லுது பாரு, இந்த மந்திரம் என்ன சொல்லுது பாருன்னா அறியாமையின் செயல்முறையும் சொல்லப்படுது. அறியாமைன்னு சொல்லப்படுறது என்னது பாத்தீங்கன்னா அசுர குணம். அந்த அசுர குணம் அதுல 2ஆ பிரிக்கிறார். நம்ம 10லயே பார்த்துட்டோம். இப்ப இதுல வந்து என்ன சொல்றாரு பாருங்கன்னா 2 செயல்முறைகள் இருக்கு. அதாவது அறியாமையின் செயல்முறையும் உன்னதமான அறிவின் செயல்பாட்டையும் ஒரே சமயத்தில் அறியத்தக்கவன் மீண்டும் மீண்டும் பிறந்து இதனால நிலையை கடந்து நித்திய நிலையை அது முடிவுறான். இப்ப நாம அறியாமைனா என்ன குணம் நாம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அசுர குணம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அறியாமைன்னு சொல்லப்படுது. அப்ப அதுக்கு ஆப்போசிட் என்னன்னு சொல்றீங்க? சுத்த சத்துவம். அப்போ தெய்வீகமான குணம். அப்ப தெய்வீகமான குணங்கள் எத்தனை குணங்கள் இருக்கு நாம படிச்சிருக்கோம் ஸ்ரீமத் பகவத்கீதையில? யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா? எல்லாம் சொல்ல வேணாம், எத்தனை குணங்கள் மட்டும் சொன்னா போதும், நம்பர்ஸ் மட்டும் சொன்னா போதும். 64. எத்தனை மாதாஜி? 6ங்களா? 6. நீங்க பிரபுஜியை சொல்ல வந்தாங்க ஏதோ. 64. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அதாவது 26 தெய்வீகமான குணங்கள். தெய்வீகமான குணங்கள் 26, அசுர குணங்கள் 6. அசுர குணங்கள் 6. கிருஷ்ணருக்கு சொல்லுவாங்கல்ல அது. ஆமா, பகவானோடத நான் சொல்லிட்டேன். அது வந்து ஐஸ்வர்யங்கள். பகவானோட ஐஸ்வர்யங்கள் 6. 6 ஐஸ்வர்யங்கள். அது 6 ஐஸ்வர்யங்கள். இது தெய்வீகமான குணங்கள். என்ன நமக்குள்ள குணம் மாதாஜி? ரொம்ப அழகா இருக்கும் அந்த குணங்கள். ஒண்ணு பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கும். எனக்கு ரொம்ப அந்த 26 குணங்கள்ல எனக்கு ரொம்ப நமக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய குணங்கள் பாத்தீங்கன்னா சகிப்புத்தன்மை முக்கியமான குணம் அது. அதே மாதிரி குற்றம் காண்பது தவிர்க்கப்பட வேணும். அதுவும் தெய்வீகமான குணம். அது ரொம்ப அழகா சொல்லப்படுறாரு. அது அகங்காரம் எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா உண்மையான அகங்காரமா இருக்கணும், பொய் அகங்காரம் இருக்கக்கூடாது. அந்த பொய் அகங்காரம் இல்லாம அகங்காரத்தோட குற்றம் காணணும்னு சொல்றாரு. அகங்காரத்தோட குற்றம் காணு. அகங்காரம் அதாவது பொய் அகங்காரம் வச்சு நீ குற்றம் காணினா அப்ப நம்ம பந்தப்படுவோம். அது 26 குணங்கள் தெய்வீகமான குணங்கள். அதே மாதிரி 6 குணங்கள் அசுர குணங்கள்ல கடைசி குணம் தான் அறியாமை. இது ஸ்ரீமத் பகவத்கீதை 16வது அத்தியாயம் ரொம்ப ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுத்தார் பகவான் இல்லைங்களா? அதுதான் சொல்ல வர்றார். அறியாமை சொல்லப்படும் போது 2 விதமான செயல்பாடு வரும். இப்போ அதை பார்த்தீங்கன்னா நாம பிறப்பு நாம அடையவே தேவையில்லை. எப்படி? அறியாமைனா என்ன? அதுக்கு ஆப்போசிட் தெய்வீகமான குணங்கள். அப்ப தெய்வீகமான குணங்கள் எத்தனை இருக்கு? 26. எதிலாவது ஒண்ணு பிடிச்சிக்கலாமே. அகிம்சை பிடிச்சிக்கலாம். அகிம்சை உள்ளவங்களுக்கு அகிம்சை நீங்க யாரும் கேட்டு பாருங்களேன். அகிம்சை சொன்ன உடனே ஒரு மாதிரி கொமட்டும் அவங்களுக்கு. ஏன்னா அது கடினமான செயல் அது அகிம்சைன்றது. ஆனா அதே வந்து ஆன்மீகத்தன்மையோட பகவான் உணர்வோட செயல்படுறவங்க அகிம்சை ரொம்ப ஈஸியா செயல்படுவாங்க. ஏன்னா அவங்க செய்யற செயல் எல்லாமே அகிம்சையா தான் இருக்கும்.
இந்த குற்றம் காணுது, சகிப்புத்தன்மை, புறம் பேசுறது, யாருமே அந்த அதாவது இங்க ஃபேஸ்ல பேசும்போது ஒரு பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள வேற மாதிரி எடை போட்டுட்டே இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட பேசும்போதே பாத்தீங்கன்னா எடை போட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இவர் நல்லவரா, இவர் கெட்டவரா, இவர்கிட்ட பேசலாமா, பேசக்கூடாதா, பேச ஆரம்பிச்ச கூட இவர் ஏன் இப்படி பண்றாரு, இவர் ஏன் இப்படி செய்யறாரு, அந்த மாதிரி காண்ற மத்தியில அதுவும் அசுர குணம் தான். தற்பெருமை, தற்பெருமையா உள்ளுக்குள்ள ஒரு முகம் இருக்கும், வெளியே ஒரு முகம் இருக்கும். சோ அந்த மாதிரியும் பேசக்கூடாது. எதுவா இருந்தாலும் ஓப்பன் டாக் தான், ஓப்பனா பேசும். சோ அந்த 26 குணங்களை ரொம்ப அழகா நம்ம பகவான் கொடுத்திருக்கிறார். 6 குணங்கள் அசுர குணங்கள். இந்த அறியாமை சொல்லப்படுறதும் இந்த இடத்துல ரொம்ப அழகா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இரணிகசிபு ரொம்ப அழகா நம்ம ஸ்ரீல பிரபுபாதா இந்த பதத்துல நம்ம விளக்கம் கொடுக்குறோம். இரணிகசிபு நம்ம இரணிகசிபு இல்லை, இரணிகசிபு எப்படி நம்ம கொல்லணும், ஏன் பகவான் கொன்னாரு அப்படின்றதையும் பிரகலாத மகாராஜா வச்சு ரொம்ப அற்புதமா இதுல வந்து இந்த சில பிரபுபாதா விளக்கம் கொடுக்குறாரு. இரணினா என்ன, இரணினா தங்கம், கசிபுனா என்ன, மென்மையான படுக்கை அப்படின்றத விளக்கம் கொடுக்கிறாரு. இது ஸ்ரீமத் பாகவத்திலே கொடுக்கப்பட்டிருக்கு இந்த இந்த விஷயங்கள். இது இங்க அழகா நம்ம வந்து ஈஷோபனிஷன்ல ரொம்ப அழகா இதுல கொடுத்துருக்கிறார். அவன் எப்படிப்பட்ட செயல்பாடு பாரு. அப்போ அவனுடைய பேர்லயே வந்து என்ன இருக்கு பாருங்க, பௌதிகத்தன்மை இருக்கு, பௌதிகத்தன்மை இருக்கு. அப்போ அந்த பௌதிகத்தன்மை எப்படி அவனை ஆட்டோமேட்டிக்கா அந்த பேரை சொல்ல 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 பௌதிகம் தான் ஆயிட்டே இருக்கும். அதே பகவானோட உணர்வோட சொல்ல போது பாத்தீங்கன்னா அது அப்படியே ஆப்போசிட் ஆகும். அதாவது அவருடைய மகன் இருக்காரு இல்லையா பிரகலாத மகாராஜா, அவருடைய செயல்பாடு பாருங்க. அவருக்கு மகனாக பிறந்த அசுர குலத்துல பிறந்தாலும் ஒரு வைஷ்ணவ கோட்பாடு மூலியமா அவர் ரொம்ப அழகா வந்து பக்தியை பகவானுக்கு கொடுக்குறாரு. அவனுக்கு கொள்றதுக்கு 1000 வழி இருக்கு பகவானுக்கு. தன்னுடைய பக்தன் துன்பப்படக்கூடாதுன்றதுல அந்த இதுல பண்றாரு. இந்த அறியாமையிலே இது விளக்கம் ஸ்ரீல பிரபுபாதா இந்த இதுல ரொம்ப அழகா நம்ம விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த பதம் ஹரே 12வது. ஹரே கிருஷ்ண. அந்தம் தமஹ பிரவிஷந்தி ये सम्भूतिम् उपासते ततो भूय इव ते तमो य सम्भूत्यरीददाः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல இது படிங்க மாதாஜி, பொருளுரை படிங்க. பிரபுஜி என்னோட புக்ல வேற மாதிரி இருக்குங்க பிரபுஜி. அது ரொம்ப பழைய தேவர்களை பூஜிப்பதில் ஈடுபட்டிருப்பவர்கள் அறியாமை என்னும் இருள் மிகுந்த இடங்களில் பிரவேசிக்கிறார்கள். அருவமான பூர்ணத்தை பூஜிப்பவர்கள் மேலும் இருளான இடங்களை சென்றடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த பதம் நம்ம எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க இந்த மந்திரமே. அதாவது தேவர்களை பூஜிப்பதில் ஈடுபடுவது அறியாமைன்னு சொல்றாரு. காரணம் என்னன்னு பாருங்க, அசுரகுணம் சொல்ல எடுத்துக்கலாம், ஒரு வகை எடுத்துக்கலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா திரும்பவும் நாம இந்த பிறப்பு இறப்பு தான் வந்துடும். நாம இப்ப நாம வந்து ஒரு பிரம்மலோகம் போறோம். பிரம்மலோகம் போனோம்னா என்ன ஆகும் பாருங்க, சாரி ஒரு இந்திரலோகம் போறோம், ஒரு பித்ருலோகம் போறோம், ஒரு மகரலோகம் போறோம். இந்த 6 உயிர்லோகத்துக்கு நம்ம போறோம். எங்க போனாலுமே நாம என்ன மாதிரி அந்த 6 உயிர்லோகம் போறதுக்கு காரணம் என்ன, நாம பாவமே செய்யல, எல்லாமே புண்ணிய காரியம் தான் பண்றோம். புண்ணிய காரியம் படிச்சனால்தான் நம்ம செஞ்சனால்தான் நாம எங்க போறோம், உயர்லோகம் போறோம், 6 லோகம் போறோம். அந்த புண்ணிய காரியம் முடிஞ்ச பிறகு நம்ம ஆட்டோமேட்டிக்கா இங்க விட்டுறாரு, இங்க அமுச்சு விட்டுருவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் இந்திரலோகம் போறோம்னு வச்சுக்கலாம். இந்திரலோகத்துல போன உடனே அங்க நம்மளுடைய புண்ணிய காரியம் தீர்ற வரைக்கும் நம்ம அங்க இருப்போம். அதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே இந்திர பகவான் கீழே போன்றுவான். கீழே போ, இங்க அவ்வளவுதான் அவனுக்கு இடம் இல்லை, கிளம்புன்றுவார். ஏன்னா அதுதான், ஏன்னா அவங்களும் கட்டுண்ட ஆத்மா தான். பகவான் அதாவது பிரம்மால இருந்து எல்லா உயிர்வாழியுமே சரி, எல்லா உயிர்வாழியுமே சரி, தேவர்களும் சரி, எல்லா உயிர் தேவர்களும் சரி, எல்லாமே பகவானுக்கு கட்டுப்பட்ட ஆத்மாக்கள் தான். அப்படி இருக்கும்போது எந்த உயிர்லோகம் போனாலும் சரி திரும்பவும் நாமும் இந்த பிறப்பு இறப்பு தான். அப்ப என்னன்னு பாருங்க, நாம தெய்வீகமான அறியாமையில இருக்கும். நம்ம பகவானுடைய பக்தி மார்க்கத்துல இருக்கிறோம், தேவர்களை வழிபாடுறது தவறு இல்லை. ஆனா அது ஒரு அறியாமை தான். 2 விதமான அறியாமை, இது ஒரு அறியாமை தான். எப்படி பாருங்க, ஆனா தேவர்களை வழிபாடு பண்றோம், சத்துவ குணத்துல இருந்து வழிபாடு பண்றோம். ஏன் வழிபாடு பண்றோம், சீக்கிரமா நமக்கு பலன் கிடைக்கும், சீக்கிரமா நமக்கு பலன் கிடைக்கும். ஆனா அதே பகவானு கிட்ட இருந்து பலன் வந்து பாத்தீங்கன்னா முக்தி கிடைக்கும். ஆனா இது முக்தி கிடைக்காது. தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது முக்தி கிடைக்காது, சொர்க்கம் தான் போகும்.
அவங்க லோகம் தான் போவோம், பித்ருலோகம் தான் போவோம், திரும்பவும் நாம இங்கதான் துக்காலயம் தான் வந்தாகும். இது 6வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா பகவான் கொடுத்திருக்காரு. அதே நம்ம வைகுந்தம் போனோம். வைகுந்தம் போனோம்னா பகவானுகிட்ட நாம சரணாகதி அடைஞ்சு அவரு துதிபாடி அவரு ஹரிநாமத்தை சொன்னதான் நம்ம அங்க போகணும். அப்போ இதுவும் ஒரு அறியாமை தான். தெய்வீக குணத்துல இருக்கும் போதும் ஒரு அறியாமை நம்ம கிடைக்குது பாருங்க. அதுதான் சொல்றாரு, தேவர்களை பூஜிப்பதாக ஈடுபட்டவர்கள் அறியாமை எனும் இருள் மிகுந்த இடங்களை பிரவேசிக்கின்றனர். அருவமான பூரத்தை பூஜிப்பவர்கள் மேலும் இருளான இடங்களில் சென்று அடைகின்றனர். அருவத்தன்மை, அருவாதிகள் சொல்லுவாங்க 2 விதமானது. அதாவது விக்கிரக வழிபாடு இல்லாம அருவத்தன்மையா வழிபாடு பண்றவங்க. சோ இங்கேயே கோட்பாடு இருக்கு, அருவத்தன்மை வழிபாடுகள் நிறைய இருக்குது. நம்ம அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேண்டாம். சோ அந்த இதுல சோ அந்த மாதிரி பண்ணும்போது அதுவும் ஒரு அறியாமை தான். ரொம்ப அழகா இந்த பதம் நமக்கு கொடுக்குறாங்க. 13வது பதம் மற்றது. ஹரே கிருஷ்ணா. அன்யத் ஏவாஹு சம்பவாத் அன்யத் ஆஹுர் அசம்பவாத் இதி சுஷ்ரும் தீரானாம் ஏன தத் விசக்ஷிக்ரதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த பதமும் அதேதான். அதாவது பாத்தீங்கன்னா அறியாமை, அதாவது அதிகாரமானது வழிபடுவோம். அதாவது நம்ம எப்படின்னா தேவர்கள் வழிபாடு பண்றவங்க, சில பூதகணங்கள்ல வழிபாடு பண்ணுவாங்க இல்லைங்களா? பூதகணங்களை வழிபாடு பண்ணும்போது என்ன பாருங்க, அவங்க அந்த லோகம் தான் போவாங்க. இப்போ பித்ருகளை வழிபாடு பண்ணுவாங்க, எனக்கு அப்பா அம்மா தான் தெய்வம்னு சொல்லுவாங்க. தப்பு இல்லை, இல்லை. ஆனா அவங்க வழிபாடு பண்ணும்போது பித்ருலோகம் தான் போவாங்க. இப்ப அந்தந்த தேவர்கள் வழிபாடு பண்றப்போ அந்தந்த இடத்துக்கு தான் அந்த அதிகாரம் நமக்கு கிடைக்குது இல்லைங்களா? ஆனா அது பாத்தீங்கன்னா நிலையானது அல்ல. சுகம் கிடைக்கும். சுகம் கிடைச்சதுன்னா நம்ம என்ன பண்றோம்? பந்தப்படுறோம். சுகம்னாவே பந்தம் தான். அப்ப எப்படிப்பட்ட சுகம் நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுத்த சத்துவத்துல செயல்படும் போது பண்றோம் பாத்தீங்களா, அதுதான் என்னைக்குமே நாம நம்மளுடைய செயல்பாடு மத்தவங்களுக்கு பௌதிக தன்மையில வாழ்ந்தவங்களுக்கு அறகுறையா தெய்வீக பக்தி கொடுக்குறாங்க பாத்தீங்களா. அறகுறையா இருப்பாங்க சில பேர், தெரிஞ்சும் தெரியாமல இருப்பாங்க. சில பேர் தெரியாம அவங்கவுங்க வழிபாடு, எப்படியுடைய முன்னோர்கள் வழிபாடு, மூதாதைகள் வழிபாடு மூலியமா செய்வாங்க. சில மூதாதைகள் தவறாக பண்ணிருக்கலாம், அதையே ஃபாலோ பண்ணுவோம் சில பேரு. சோ அந்த மாதிரி அதெல்லாம் அறியாமை தான் அது. சோ அந்த செயல்பாடு பண்ணும்போது எங்க போவோம் பாருங்க. அதே வேதம்ன்றது என்னைக்குமே அழியாதது. ரிக்கு வேதத்திலையும் சரி, சாம வேதத்திலையும், எல்லா 4 வேதத்திலையும் சரி ரொம்ப அழகா தெளிவா கொடுத்துருப்பாங்க. அந்த வேதத்தை யாரு ஃபாலோ பண்றாங்களோ அதுதான். அதே மாதிரி வேதங்கள் நிறைய இடத்துல அவங்க பாத்தீங்கன்னா பொருளை கொடுப்பாங்க. நிறைய வேதங்கள்ல பொருள் கொடுக்குறாங்க. சோ அந்த மாதிரி விளக்கு உரை பொருள் கொடுக்கும்போது நம்ம ஜாகிரதையா பார்க்கணும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா 4 விதமான சம்பிரதாயங்கள், 4 விதமான ஆச்சாரிகள், 4 ஆச்சாரிகள் இருக்காங்க. 4 விதமா இல்ல, 4 ஆச்சாரிகள் இருக்காங்க. எல்லாம் ஒரே விதம் தான். 4 ஆச்சாரிகள் இருக்காங்க. அந்த 4 ஆச்சாரிகள் அவங்க மூலியமா கொடுக்கப்பட்ட ஞானம் தான் பகவானுடைய ஞானம். அந்த ஞானம் தான் நமக்கு தேவை. நிறைய ஆச்சாரிகள் சொல்லிட்டு நிறைய பேர் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், இந்த வேதங்கள் இதெல்லாம் குறிப்பெடுத்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு எழுதுவாங்க. அதெல்லாம் நம்ம படிக்கவே கூடாது. 4 ஆச்சாரிகள் இருக்காங்க, நம்ம கொடுத்துருக்காரு, பகவான் கொடுத்துருக்காரு. எந்தெந்த ஆச்சாரிகள் ஞாபகம் இருக்கலாம்? ஆச்சாரி பேர் சொல்ல வேண்டாம், அந்த ஆசிரமங்கள் பேரா சொல்ல முடியுமா? பிரம்மகௌடிய சம்பிரதாயம், ஹரிபோல், ஸ்ரீ சம்பிரதாயம், பொன்னாச்சி, ஸ்ரீ சம்பிரதாயம் 2, ருத்ர சம்பிரதாயம், சம்பிரதாயம், சன சம்பிரதாயம். ஓகே. அந்த 4 ஆச்சாரிகள் அவங்க மூலியமா வர ஞானம் தான் வசந்தது. பகவானுடைய டைரக்டா அங்கிருந்து வந்தாங்க. இது இல்லாம வேற ஆச்சாரிகள் மூலியமாக பெறப்படுறதுனால எந்த ஒரு ஆச்சாரிகளும் அது பல மித்தியாசாரான்னு சொல்லப்படும். மித்தியாசாரம்னா போலி மனிதர்கள் சொல்லப்படும். அந்த சீட பரம்பரை, குரு சீட பரம்பரை வர ஆச்சாரிகள் இருந்து பெறப்படுற ஞானம் தான் உண்மையான ஞானம். சோ அது பண்ணும்போதுதான் நாம முக்திக்கான காரணத்தை அவங்க தான் கொடுப்பாங்க. அந்த நாம எல்லாம் அறியாமையில இருக்கோம், அந்த இருள்ல இருந்து நாம வெளியே வரணும், வெளிச்சத்தை கொடுக்கறது யாரு? அவங்க அந்த மாதிரி ஆச்சாரிகள். அந்த ஆச்சாரிகள் மூலியமா பெறப்படுற ஞானம் தான் வசந்ததுன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இந்த பதம் நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். அதே நிறைய விஷயங்கள் பகவத்கீதையில 4வது அத்தியாயத்திலையும் 2வது பாதத்துல நம்ம ரொம்ப அழகா என்ன சொல்ற, உன்னதமான இவ்விஞ்ஞானம் சங்கிலி தொடர் போல மூலமாக பெறப்பட அவ்வாறு புனித மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் தொடர் விட்டு போகவே விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது அப்படின்னு ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் 4வது அத்தியாயத்துல 2வது பாதத்துல சொல்றார்.
அப்போ நாம இந்த குருசீட பரம்பரை ஆச்சாரிகள் மூலியமாக பெறப்படுற ஞானம் தான் நம்மளுடைய அறியாமையிலிருந்து நம்ம கொடுக்குற வெளிச்சத்தை கொடுக்குறாங்க அந்த நம்மளுடைய ஆச்சாரிகள். அந்த ஆச்சாரிகள் மூலியமா பெறப்படுற ஞானம் தான் இருளை விரக்குகின்ற ஞானமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். 14வது பதம் என்ன சொல்லுது பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சம்பூதிம் சா விநாக்ஷம் ச யஸ்தத்வேதோ ஐயசஹ விநாக்ஷேன மிருத்யும் தீத்வா சம்பூத்யாருதம் அஷ்ணுதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பதம் படிக்கிறீங்க, இந்த பொருள் உரை படிக்கிறீங்களா? புருஷோத்தமனான இறைவனையும் அவனது திவ்ய நாமத்தையும் மற்றும் தற்காலிகமான பௌதிக சிருஷ்டியையும் அதன் தற்காலிகமான தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் ஆகியவற்றையும் ஒருவன் முற்றிலுமாக புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றை அறிபவன் மரணத்தையும் அதோடு கூட அநித்தியமான பிரபஞ்ச தோற்றத்தையும் கடந்து இறைவனின் நித்தியமான சாம்ராஜ்யத்தை அடைந்து அங்கு நித்தியமான இன்பமும் ஞானமும் நிறைந்த வாழ்வை அனுபவிக்கிறான். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா இது பொருள் கொடுக்குறாங்க. விளக்க ஒரே ஸ்ரீல பிரபுபாதா நிறைய விஷயங்கள் கொடுக்குறாரு இதுல. இந்த பிரபஞ்சத்தை எப்படி படைக்கப்பட்டாங்க, யாரால படைக்க, இப்ப தேவர்கள் சொல்லப்படுறீங்கன்னா தற்காலிகமான தேவர்கள் சொல்லப்படுது. இவரும் தற்காலிகமான தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் ஆகியவை ஒரு முற்றிலுமாக புரிந்து கொள்ள வேண்டும்ன்றார். அப்போ நாம பகவான் என்ன அண்ட சராசரங்களை படைக்கிறார். 3 விதமான விஷ்ணு பகவான் நம்மள உருவாக்குறாங்க, படைக்கிறாங்க. அப்போ நாம அந்த விஷ்ணுகள் பகவானுக்கு காரண உதய சாய் விஷ்ணுவா அண்டத்தை படைக்கிறார் இல்லைங்களா? காரண உதய சாய் விஷ்ணுவா இருந்து அண்டத்தை, கார்பக உதய சாய் விஷ்ணுவாகுது பிரம்மாவை படைக்கிறார். அப்ப பிரம்மா என்ன பண்றார்? அவருடைய 4 குமாரர்களை படைக்கிறார். சனத்குமாரை படைக்கிறார். 7 பிரஜாபதிகளை படைக்கிறார். 14 மனுக்களை உருவாக்குறார். அந்த 14 மனுக்கள் மூலியமா உயிர்வாழிகள் உருவாக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இது 4வது அத்தியாயத்திலிருந்து நம்ம விளக்கமா உன்னத ஞானத்துல பகவான் இதுல கொடுக்குறாரு. அப்போ அவங்க எல்லாம் எப்படி வராங்க பாருங்க. பகவான் முதல்ல அண்டத்தை படைக்கும் போது யாரு? அவர் தான் ஆதி அந்தம். அப்ப இவங்க எல்லாம் யாரு எப்படி பாருங்க? எல்லாமே ஒரு எல்லைக்கு உட்பட்டவர்கள் தான் இல்லைங்களா? ஒரு எல்லைக்கு உட்பட்டவங்க தான். அவங்க எல்லாருமே தற்காலிகமான தான். இப்ப அதனால தேவர்களை வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு இல்ல. தேவர்கள் நமக்கு எல்லாம் முன்னோடிகள். அவங்க மூதாதைகள் சொல்லலாம், மூதாதைகள் சொல்லலாம் நம்ம அவங்க எல்லாம். அப்போ அவங்கள வணங்க வேண்டியவங்க தான். ஆனா அவங்கள வணங்கணும்னா அந்த லோகம் மட்டும்தான் போக முடியும் இல்லைங்களா? அவங்க எல்லைக்கு உட்பட்டவங்க. அதை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சீங்களேன், மரணத்தை நாம ஈஸியா நாம கடந்து போக முடியும். கடந்துன்னா எப்படி? மரணம் இல்லாம இருக்க முடியாது, மரணம் அடையணும். அது ரொம்ப ஹாப்பியா மரணத்தை எடுத்துக்கணும். அந்த மரண தத்துவத்தை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைச்சீங்களேன், மரணம் என்பது என்ன? நமக்கு நம்ம சொந்த ஊருக்கு போற டிக்கெட் அது. நம்ம சொந்த இடத்துக்கு போற டிக்கெட் அது. எப்படிப்பட்ட டிக்கெட்டா இருக்கு பாருங்க. நம்ம ஆன்மீக தன்மையோட இருந்தோம்னா நம்ம சொந்த இடத்துக்கு, நம்ம பகவானுடைய லோகத்துக்கு, அதாவது வைகுந்தம் போறோம். அப்ப நம்ம எதுக்காக வாழ்ந்திருக்கோம், எதுக்காக இருக்கிறோன்றத அந்த மரணத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம, அதே பௌதிகத்தன்மை இருக்கும்போதுதான் ஐயோ நம்ம இறந்துடுறோமே, இறக்க போறோமே, நம்ம குடும்பம் என்ன ஆகுமோ, நம்ம சமுதாயம் என்ன ஆகுமோ அப்படின்னு நினைச்சுட்டே இருப்போம். அப்போ அவன் பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வரான். திரும்ப என்ன பண்றான்? அந்த பிறப்பு இறப்பு முதுமை தான் மாட்டிக்கிறான். இந்த சம்சார கடல் தான் விழுந்துக்கிறான். அப்போ நாமும் அந்த மரணத்தை அதை புரிஞ்சு நாம செயல்பட்டு பகவான் ஹரிநாமத்தை சொல்லி, நாமத்தை சொல்லி போகும்போது நாம பகவான் லோகத்துக்கு போறோம் சரிங்களா? பகவானே வேதங்கள் என்ன சொல்ல போறாரு? அவரோட பகவானோட ஹரிநாமம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாமத்துலதான் அவர் அவதாரமே எடுத்திருக்காரு. அவர் நாமத்துலதான் வாசமே செய்யறாரு. இப்ப பகவான நாமம் சொல்ல சொல்ல என்ன ஆகும் பாருங்க, நம்மளோட திருவாயாலே பகவானோட நாமம் சொல்ல சொல்ல பகவான் தாண்டவம் மாறுறாரு நம்ம கிட்ட இல்லைங்களா? அவ்வளவு அழகா நம்ம கொடுத்துருக்காங்க இந்த விளக்கு உரை. ரொம்ப அழகான இது. அடுத்த பதம் என்ன சொல்லுன்னு பார்ப்போம். நாளை சீல பிரபுபாதம் ரொம்ப விளக்கு உரை நம்ம அழகா கொடுத்திருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹிரண்மயனே பாத்ரனே சத்யஸ்யாபிஹிதம் முகம் தத்வம் பூஷன் அபாவ்ருணு சத்யதர்மாய திருஷ்டயே. ஹரே கிருஷ்ணா. எல்லா உயிரினங்களையும் நிலை பெற செய்பவரே, உமது முகம் உமது கண்கவர் ஒளியால் மூடப்பட்டு இருக்கிறது. அந்த மூடியை விளக்கி உமது புனிதமான பக்தனுக்கு உம்மை காண்பிப்பீராக. ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு இல்ல? இப்போ இங்க இந்த பதம் சொல்லப்படுது பாருங்க, எல்லா உயிரினங்களையும் நிலை பெற செய்பவரேன்றார்.
அப்போ எல்லார் இடத்துலயுமே எல்லா ஜீவராசியும் அவர் தான் அந்த சராசரங்களை படைக்கும் போது உருவாக்கணும். அவர் தான் ஆதி அந்தமா சொல்லப்பட்டார். அப்போது உமது முகம், அதாவது உமது முகம் உமது கண்கவர ஒளியில் மூடப்பட்டிருப்பது அப்படின்னு சொல்லப்படுறாரு. எதால மூடப்பட்டிருக்கு பாருங்க. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். யாராவது அது ஏதாவது சொல்ல முடியுமா? அதை பத்தி விளக்கம் கொடுக்க முடியுமா? உமது முகம் உமது கண்கவர் ஒளியால் மூடப்பட்டிருக்கிறது அப்படின்றாரு. அந்த மூடிய விலக்கி உமது புனிதமான பக்தனை உண்மை காண்பீராக. ஆக்சுவலி அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க. சனத்குமாரர்கள் முதையா பகவான் விஷ்ணுவை பார்க்க போகும்போது அவரை பார்க்க முடியாது. அவருடைய ஒளி பிரபாவத்தினால அவங்க கண்ணெல்லாம் கூசி அவரை பார்க்க முடியாம இருப்பாங்க. பகவான் கருணை பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரை பார்க்க முடியும். நிகழ்ச்சி ஹரிபோல் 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 ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறீங்க. ஏன்னா நம்ம 10வது அத்தியாயத்துல பகவானுடைய விபூதி யோகத்துல நம்ம பார்த்திருக்கோம். அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதை 10வது அத்தியாயத்துல விபூதி யோகத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுக்குறார். ஏன்னா இப்ப சனத்குமார், பிரம்மா, இப்ப விஷ்ணு, இப்ப நாமம் எல்லா ஜீவாத்மனும் சரி, எல்லா ஜீவராசிகளுமே பகவானுடைய அம்சங்கள் சொல்லப்படுற. இப்ப நம்ம அது உதாரணம் எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு விளக்கமா பார்க்கணும்னு வச்சுங்களேன். இப்ப ஆண்டாள் தாயார் எடுத்துக்கலாம். ஆண்டாள் தாயார் என்ன பண்றாங்க? நல்ல அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஆனா அவங்க தெய்வீக குணத்தோட தான் பண்றாங்க. தாயார் அவங்க ரொம்ப அழகா பண்ணிக்கிட்டு என்ன பண்றாங்க? கண்ணாடியில போய் நிக்கிறாங்க. கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது என்ன தெரியுது பாருங்க? அவங்க உருவமா தெரியுது, பகவான் உணர்வு தான் தெரியுது, உருவம் தான் தெரியுது. சோ அது மாதிரிதான் நாம எல்லாமே நமக்குள்ள பகவான் இருக்காரு. அது எப்படி வெளியே கொணர முடியும்? அப்போ நமக்கு அந்த அறியாமையிலிருந்து வெளியே வரணும்னா பகவானுடைய பார்வை நமக்குள்ளதான் இருக்கிறார் பகவான். நம்ம எப்படி உணரணும்? ஆன்மீக தன்மையோடு இருக்கும்போது தான் உணர முடியும். அது மாத்திரம் இல்ல, 10வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா என்ன சொல்றாரு விபூதி யோகத்துல? எல்லாமே நான் உனக்குள்ளேயும் இருக்கிறேன், உனக்கு எதிரியா இருக்கானே அவங்களுக்குள்ளேயும் இருக்கிறேன், உன் தந்தையாருக்குள்ளேயும் இருக்கேன், அம்மாக்குள்ளேயும் இருக்கேன், பேரங்குள்ளேயும் இருக்கேன், பிள்ளைக்குள்ளேயும் இருக்கேன், எல்லா ஜீவராசியத்திலையும் நான் இருக்கிறேன். அப்ப நீ என்ன பாரு, என்ன பார்க்கணும் போது பகவானை பார்க்கும் போதுன்னா அப்ப எப்படி பார்க்க முடியும்? பௌதிகனோட தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. அதே ஆத்ம ரூபத்துல பார்க்கும்போது சச்சித்தானந்தமா தெரியும். எல்லாருடைய ஜீவராசியுடைய உதயத்திலையும் பகவான் இருக்காரு. ஒரு எறும்பு போறான்னு வச்சுக்கலேன், இனி எறும்பா பாத்தீங்கன்னா பௌதீகம். அதே இது ஒரு ஆத்மான்னு நீங்க பாத்தீங்கன்னா அதான் தெய்வீகம். அப்போ அங்க போறது எறும்பா போல பகவானா ஊர்ந்து போறாரு அப்படின்னா அப்ப இந்த எறும்பு கொல்ல மாட்டீங்க. அந்த கண்ணோட்டத்தை, அந்த கண்ணை மறைக்கிறது எது? அறியாமை. அந்த கண்ணை மறைக்கிறது எது? பௌதீகம். அப்ப அந்த கண்ணை மறைக்கிறது எது? இந்த ஜட உலகம். இந்த கண்ணை மறைக்கிறது எது? பற்று. சோ இதெல்லாமே நமக்கு அந்த சாராம்சம் எங்கிருந்து வரும்? பற்றோடு இருக்கும்போது தான் நம்ம அந்த கண்ணை மறைக்கும். அந்த கண்ணை வெளியேந்து விளக்கணும்னா பகவானோட உணர்வோடு செயல்பட்டாதான் நம்மளால முடியும். அதுதான் 10வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். இந்த பதத்துக்கான சாராம்சமா நம்ம இதை எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16வது பதம் என்ன சொல்றான்னு பார்ப்போம். हरे कृष्ण। भूषण ये हर्षे यम सूर्य प्रजापत्य व्यूह रश्मि समूह तेजो यत्ते रूपं कल्याणतमं तत्ते पश्यामि योऽसावसौ पुरुषः सोऽहं हमस्मि। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। என் பிரபுவே, பிரபஞ்சத்தை நிலைபெற செய்பவரே, நியமங்களுக்கு அதிபதியே, தூய்மையான பக்தர்களின் இலக்கே, மனித இனத்தின் பிதாக்களான பிரஜாபதிகளை பரிபாலிப்பவரே, நான் உமது ஆனந்தமய சரீரத்தை பார்க்கும்படியாக உமது ஒளிமிக்க திவ்ய கிரணங்களை அகற்றினீராக. நீரே சூரியனுக்கும் எனக்குமான நித்திய புருஷனான முழுமுதற் கடவுள். ஹரே கிருஷ்ணா. இது 11 அத்தியாயத்துல, அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதையில இந்த விராட் ரூபத்துல பகவான் அந்த விராட் ரூபத்தை காட்டும் போது அர்ஜுன வர்ணிக்கலாம். எப்படி வர்ணிக்கிறான் பாருங்க. அந்த சூரியனோட கதிர்வீச்சு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 1000 சூரியன் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பகவானுடைய அவருடைய விராட் ரூபத்துல நான் அந்த தேஜையை நான் பார்த்தேன் அப்படின்றது ரொம்ப அழகா பிரார்த்தனை பண்றார். யாரா? அர்ஜுனன். அந்த பதத்துல, அதாவது 11வது அத்தியாயத்துல விராட் ரூபத்தை பத்தி படிக்கும்போது சொல்லுது. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா இப்ப நாம இந்த பதம் சொல்ல போற என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரஜாபதிகள்,
இல்லைங்களா? பிரஜாபதிகள் சரி, இந்த உயிர் வாழிகள்ல உத்தமமா, அதாவது இந்த மனுக்கள் இருக்காங்க, மனுக்கள் மூலியமா தான் நம்ம இந்த பிரஜாபதிகள் மனுக்களை படைக்கிறோம், மனுக்கள் இந்த உயிர் வாழிகளை நிறைய உயிரினங்களை உருவாக்குறாங்கன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இதே மாதிரி இந்த கிரகங்கள் எப்படி அமைக்கப்பட்டது அப்படின்றதையும் நம்ம உன்னத ஞானம் மூலியமா, நம்ம உன்னத அறிவு மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது 4வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா இதுல விளக்கம் கொடுக்குறார். இதுக்கெல்லாம் ஆதி அந்தம் யாரு? பகவான், புருஷோத்தரமான முழு கடவுள். இல்ல பிரம்ம சமயத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு, அதாவது சிந்தாமணி பத்தி ரொம்ப அழகா பகவான், இது நம்ம ஸ்ரீல பிரபுபாதா செய்வார், அது ரொம்ப அழகா அது பாடுவார். ரொம்ப அழகா இருக்கும் அவருடைய கீர்த்தனை, ரொம்ப நல்லா ரொம்ப அழகா இருக்கும். ஆதி புருஷனான கோவிந்தன் ஆதிபிதா வசுக்களின் பிரதிபவன், விருப்பங்களை எல்லாம் பூர்த்தி செய்பவன், வசிக்குமிடம் தெய்வீக ரத்தனங்களால் கட்டப்பட்டது, விருப்பங்களை பூர்த்தி செய்யும் லட்சமாக கற்ப விஷயங்களாக சூழப்பட்டுள்ளது அப்படின்ற ஆயிரக்கணக்கான லட்சுமிகள், அதாவது அதிதேவதை, அதாவது செல்வத்தின் அதிதேவதை, பக்தியோடு அன்போடும் அங்கு அவருக்கு சேவை செய்கிறார். அந்த கோவிந்தனை நான் வணங்குகிறேன் அப்படின்னு பிரம்ம சமயத்துல ரொம்ப அழகாக, இதே பாத்தீங்கன்னா பிரம்மத்துல 5.29 சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அவர்தான் ஆதி அந்தம். பிரஜாபதிகளும் சரி, மனுக்களும் சரி, எல்லா ஜீவராசிகளும் அவர்தான் ஆதி அந்தமாக நாம இதுல பார்க்கப்பட்டிருக்கோம். சரி, இப்ப 14 மனுக்கள் நாம தெரியும். பிரஜாபதியில் எத்தனை பேர் ஞாபகம் இருக்குங்களா? பிரஜாபதிகள் 7 பிரஜாபதிகள். 7 பிரஜாபதிகள். 7 பிரஜாபதிகள். ஹரே கிருஷ்ணா மாதா, ஹரிபோல் மாதா, ஹரே கிருஷ்ணா. 7 பிரஜாபதிகள் ரொம்ப அழகா இருக்கு. 7 பிரஜாபதி பத்தி நம்ம ஸ்ரீமத் பாகவத்துல நம்ம அவங்கள பத்தி ஒரு நாள் ஒரு கதை நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸ்ரீமத் பாகவத்துல. ஆனா அந்த 7 பிரஜாபதிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம இதே ஸ்ரீமத் பாகவத்துல 6வது காண்டத்திலையும் 8வது காண்டத்திலையும் ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது 9வது காண்டத்திலையும் சொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது அதிதி திதி. அதிதி திதி யாருக்காவது தெரியுமா? அதிதி திதி யாரும் தெரியுமா? அவங்க தெரியும் பிரபுஜி. கஷ்யப மகரிஷியோட கஷ்யப முனிவரோட மனைவி. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் தாய்கள். ஓகே, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நம்ம 16வது அத்தியாயத்துல தெய்வீக குணங்கள் அசுர குணங்கள்ல படிக்கும் போது நாம கஷ்யப முனிவரை பத்தி படிச்சோம். அவர் ஒரு பிரஜாபதி இல்லைங்களா? அந்த பிரஜாபதிகளோட அவங்களுக்கு தான் 12 மனைவிமார்கள் இருக்காங்க. அதுல அதிதியும் திதி. திதி யாரு, அதிதி யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அவங்க மூலியமா தான் பகவான் என்ன கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, அவங்கதான் துவாத யுகத்துல வாசுதேவராகவும் தேவகி தாயாரும் வராங்க. கஷ்யப முனிவர் தான் வாசுதேவர். திதி அதிதி பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேவகி தாயாரா கொடுக்குறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வாமன அவதாரம் பகவான் அவங்களுக்கு கொடுக்குறாரு. ரொம்ப அழகாக நம்ம பிரபுஜி கூட ரொம்ப விளக்கம் கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி நம்ம கிளாஸ்ல படிச்சோம் இல்லைங்களா? சோ அது மாதிரி இவங்க எல்லாருக்குமே யாரு பகவான் தான் ஆதி அந்தம்ன்றத நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம். சரி, இப்ப 17வது மந்திரம் இது என்னன்னு சொல்ல வருதுன்னு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாயுர் அனிலம் அமிர்தம் அதேதம் பஸ்மாந்தம் சரீரம் ஓம் கிருதோ ஸ்மர கிருதம் ஸ்மர கிருதோ ஸ்மர கிருதம் ஸ்மர. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தற்காலிகமான அந்த உடல் தகனம் செய்யப்பட்டு சாம்பலாகட்டும். அதன் பிராணன் ஆகாயத்தோடு கலக்கட்டும். இறைவனான பிரபுவே, எனது எங்கெங்களை எல்லாம் தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இறுதியில் அவற்றின் பயனை அடைபவர் தாங்களே. நான் தங்களுக்கு செய்திருப்பதை எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. இப்போ இது ஸ்ரீமத் பகவத்கீதையில அதே 16வது அத்தியாயத்துல தெய்வீக குணங்கள் அசுர குணங்கள் சொல்ற இடத்துலயும் இது விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஸ்ரீமத் பாகவத்திலையும் விளக்கம் கொடுத்திருக்கிறார். என்ன மாதிரி விளக்கம்னு பாருங்களேன். இது நம்ம இங்க சுகர் ரொம்ப அழகா தெளிவா கொடுத்துக்கிறார். அதுல நம்ம ஸ்ரீமத் பாகவத்தில் ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி. எப்படிப்பட்ட ஸ்டோரின்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். அந்த ஸ்டோரி நான் ஸ்ரீமத் பாகவத கிளாஸ்ல நம்ம சொல்லப்பட்டிருக்கு. திரும்ப சொல்றேன்.
ஒரு ஒரு பெரிய ஞானி. அவருக்கு ஒரு ஒரு விதமான ஒரு என்ன சொல்ல வருது பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே போன ஜென்மத்திலேயோ அது முந்தின ஜென்மத்திலேயோ நான் ஏதோ பாவகரமான காரியங்கள் செஞ்சிருக்கிறேன். அதனால இந்த ஜென்மத்திலேயே இந்த வாழ்நாளிலேயே நான் வந்து அந்த பாவத்தை அனுபவிச்சாகணும். அடுத்த பிறவி இருக்கக்கூடாது அப்படின்றத ஒரு ஒரு குறிக்கோளோட அந்த பிறவியில அவர் தீர்மானம் எடுத்து அது செயல்பட்டு இருக்காரு. அப்ப அவருக்கு ஏகப்பட்ட சீடர்கள் இருக்காங்க, சிஷியமார்கள் இருக்காங்க. அப்போ சொல்றார், ஐயா சிஷியமார்களே, இப்ப நான் வந்து இதுக்கு போறேன், காசிக்கு போறேன், யாத்திரைக்கு கிளம்புறேன், யாத்திரைக்கு போக போறேன். அதனால நீங்க யாராவது ஒரு சிஷியர் மாத்திரம் என் கூட வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற. அப்போ எல்லாரும் கை தூக்குறாங்க. எல்லாரும் கை தூக்கி நாங்க வரேன், நான் வரேன், நான் வரேன்னு சொல்லிட்டு எல்லாம் கை தூக்குறாங்க. அப்புறம் சரி, நான் இப்ப இன்னொன்னு சொல்ல போறேன், அது சொன்ன பிறகு தீர்க்கமான முடிவு நீங்க தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு அந்த குரு. சரி சொல்லுங்க அப்படின்னு. எனக்கு அங்க போகும்போது, யாத்திரைக்கு போகும்போது எனக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காம போயிடும். அப்போ ஒரு ஒரு சைடு கை கால் விளங்காது. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சைடுன்னா லெஃப்ட் சைடு கை, லெஃப்ட் சைடு கை, அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு காலு. அந்த மாதிரி கிராஸ் டைப்ல ஒரு கால் விளங்காது, ஒரு கை விளங்காது. எனக்கு அந்த மாதிரி இருக்கும். இரண்டாவது நான்காவது பாத்தீங்கன்னா எனக்கு வெண்குஷ்டம் வந்துடும். குஷ்டரோகியா நான் இருப்பேன். என் உடம்புல இருந்து நிறைய ரத்தங்கள் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். துர்நாற்றம் அடிக்கும். ஏன்னா நான் பண்ண பாவங்கள் போன ஜென்மத்திலேயோ முன்ன ஜென்மத்திலேயோ எப்போ பண்ண ஜென்மத்திலே அந்த பாவம் எல்லாம் இந்த வாழ்நாளே நான் தீர்க்கணும். அதனால யாத்திரை போறேன், என் கூட யாரா வரீங்க அப்படின்னும் போது எல்லா இவங்களும் சிஷியமார்களும் ரொம்ப யோசனை பண்றாங்க. கை தூக்கம் எல்லாம் கை நடிக்கணும் அப்படி வச்சுக்கிறாங்க. அதுல ஒருத்தர் மாட்டம் ரொம்ப திடகாத்திரமா நான் வரேன் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்குறாரு. அப்படியா, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கும். என் மேல ஒரு துர்நாற்றம் அடிக்கும், கை கால்லாம் ரத்த ரத்தமா வரும். இதெல்லாம் நீதான் எனக்கு சுத்தப்படுத்தணும், நீதான் எனக்கு ஆகாரம் கொடுக்கணும், என் உடலை பராமரிக்கிறது நீதான் அப்படின்ற. ஓகே பிரபு, ஓகே பிரபுன்னு அவரு குருவே ஓகே குருவேன்னு சொல்லி ஏத்துக்கிறார். சரி ஓகே. மற்றவங்க எல்லாம் வந்து அது என்ன அர்த்தத்துல விலகிட்டாங்கன்றது அதை விட்டுருங்க. சரி, அந்த சிசியை கூட்டுன்னு கிளம்புறார். போறார், அங்க போற காசிக்கு போயிட்டார். காசிக்கு போற அன்னைக்கு அவருக்கு ஒன்னும் கை கால் விளங்காம போயிடுச்சு, கண்ணு தெரியல, வாய் பேச வரல, இந்த மாதிரி செயல்பாடு இருக்கு, இந்த மாதிரி ஆயிப்போச்சு. அப்போ அவரு அந்த சிசியம் என்ன பண்றான், ஃபுல்லா அவருக்கு எல்லாம் என்னென்ன செய்யணுமோ எல்லா பணிவிடையும் செய்யறான். ரொம்ப அந்த மாதிரி பண்றான். அப்போ காசி விஸ்வநாதர் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறார். சிவபெருமான் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு. இப்படி ஒரு சிசியம் இருக்கானே, ஆஹா என்ன மாதிரி சிசியம் பாயவன், இவனுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவனுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காசி விஸ்வநாதர் வரார். பகவான் வரார். வந்து அவனுக்கு காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து கேட்கிறார், ஐயா நீ உன்னோட குருவுக்கு செய்யற சேவையை பார்த்து நான் ரொம்ப மிச்சம் அடைஞ்சேன். உனக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த வரத்தை கேளு. ஏன்னா என்னுடைய இந்த ரூபத்தை பார்க்கும்போது யாருக்காவது நான் வரம் கொடுக்கணும். அதனால உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காசி விஸ்வநாதர் சொல்றார். அதுக்கு அந்த சிசியன் என்ன சொல்றான், அப்படியே பாக்குறான். பார்த்துட்டு, பகவான் நான் என்னோட குருவிட்ட கேட்டுட்டு வந்து நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்றாங்க. ரொம்ப தாழ்மையா சொல்றாரு. அப்படியா, சரி ஓகே, உன் குருவை நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நான் இங்க இருக்கேன் அப்படின்னு குருவிட்ட போய் கேட்கிறார். குருவே, எனக்கு இஷ்டப்படல, ஆனாலும் எனக்கு ஒரு வரம் தரேன்னு சொல்றார் காசி விஸ்வநாதர். நான் என்ன செய்யலாம் அப்படின்னு அவருக்கு சொல்றாப்புல. அவருக்கு ஏற்கனவே காது கேட்காது, கண்ணும் தெரியாது, கை கால் விளங்காது. இப்படி சொல்லும் போது எந்த எந்த அர்த்தத்துல அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. அதுல ஓகே, சரி ஓகே. அப்போ அவருக்கு தெய்வீகமான குணங்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஆச்சாரி தானே அவரு. அவர் சொல்ற விதத்துல சொன்ன உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்ட உடனே அப்போ ஒண்ணு சொல்றார், அடே நான் துன்பம் ஏற்கனவே நிறைய பாவகரமான காரியங்கள்லாம் செஞ்சிருக்கிறேன் இல்லையா, அந்த துன்பம்லாம் இது குறையணுன்றதுக்காக நான் இது இங்க வந்து நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அப்போ பகவான் எனக்கு உனக்கு அந்த அருள் கொடுக்கிறார். அதன் மூலியமா எனக்கு எல்லா பாவமும் போயிடுச்சுன்னா
எல்லாம் எனக்கு கை கால்லாம் சரியாயிடுச்சு, எல்லாமே சரியாயிடுச்சுன்னா அப்ப நான் வந்து அந்த துன்பத்தை அடுத்த பிறகு நான் கஷ்டப்படணுமா? சொல்லு, நீயே சொல்லு அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா ஒரு வாட்டி நாம அந்த துன்பகரமான காரியம் செஞ்சுட்டா அந்த சாபத்துல கண்டிப்பா நம்ம அந்த பலனை அடைஞ்சுதான் ஆகணும். எந்த பிறவினாலும் அடைஞ்சுதான் ஆகணும். இது தர்மம் அப்படின்னு சொல்லுது வேதம். இதுதான் தர்மம் சொல்லுது. நாம எந்த ஒரு பாவகாரியும் தப்பிக்கவே முடியாது. இந்த குணத்தை அந்த குணம் கண்டிப்பா நாம அனுபவிச்சுதான் ஆகணும்னு வேதம். சோ அப்படி இருக்கும்போது நான் எப்படி நாம அதை வந்து அனுபவிக்காம இருக்க முடியும்? அது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுறாரு குரு. சொன்ன உடனே இவரு திருப்பியும் அந்த சிஷ்யம் போய் கேட்கிறாரு, பகவான்கிட்ட போய் சொல்றாரு. சொன்ன உடனே, என்னப்பா நீ, உனக்கு ஏதாவது வரம் கொடுக்கலான்னா நீ இந்த மாதிரி சொல்றியாப்பா அப்படின்னு. எனக்கு வேண்டாம், நான் அவருக்கு நித்திய சேவகன், நான் அவருக்கு சேவகனா இருக்கிறேன். அதான் வேதம் சொல்லுது, உன் குருவுக்கு நீ சேவகனா இரு அப்படின்னு சொல்லுது. சோ அதனால நான் வந்து கண்டிப்பாக அவர் சொல்றது நான் வந்து அவர் ஏத்துக்கல, எனக்கு வேண்டாம், உங்க வரம் வேண்டாம் அப்படின்றார். உங்க பலன் எதுவுமே வேண்டான்றார். சரி, அவரு போயிடுறாரு. போயிட்டு காசி விஸ்வநாதர் பகவான் நாராயணன் கிட்ட போய் சொல்றாரு. நாராயண்கிட்ட இந்த மாதிரி ஒரு பக்தன் இந்த மாதிரி இருக்கிறான், ரொம்ப விசித்திரமா இருக்கு அப்படின்னு. உடனே நாராயணன் கிளம்பி வர்றார். பகவான் அவரும் வர்றார். வந்து சொல்றார். இதே மாதிரி சிவபெருமான் சொன்ன மாதிரி நாராயணன் சொல்றார். சொன்ன உடனே அப்போ வந்து அது விளக்கம் கொடுக்கிறார் நாராயணன். ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். அதாவது மனைவி கணவனுக்கு செய்யற தொண்டு, கணவன் மனைவிக்கு செய்யற தொண்டு, கணவன் மனைவி அதாவது பெற்றோர் தாய் தந்தையர் மகனுக்கு செய்யற தொண்டு பணிவிடை கடமை, மகன் தாய் தந்தைக்கு செய்யற கடமை தொண்டு, ஒரு பிராமணனுக்கு செய்யற தொண்டு, பிராமணன் மக்களுக்கு செய்யற தொண்டு. மக்களுக்குன்னா எல்லா மக்களுக்கும் பிராமண தொண்டு செய்யணுமா? பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். நான் பிராமணன் அப்படின்னு நினைக்க கூடாது. பிராமணனா அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணணும், அடுத்தவங்களுக்கு வேதம் கத்து கொடுக்கணும். அந்த இடத்துலதான் இருக்கிறவன் பிராமணன். அப்போ அந்த நிலையில் உள்ளவன் அப்படின்றார். சோ இந்த மாதிரி செய்யறவங்க எல்லாருமே வந்து மறைமுகமாக என்னை பூஜிக்கின்றனர் அப்படின்னு. எல்லாம் யார் யாரு அவங்க கடமையை செய்யறாங்களோ அதை என்னை பூஜிக்கின்றனர் பகவான். அப்போ ஒரு குருவுக்கு செய்யற சிஷியன் செய்யற தொண்டு வந்துன்னா என்ன பூஜிக்கிற செயல். அப்படிப்பட்ட பூஜைக்கு நீ செய்யற போது நான் உனக்கு பலன் கொடுக்கணும் இல்லையா, ஒரு வரம் கொடுக்கணும் இல்லையா, அந்த வரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்றார் பகவான். அதுக்கு அவர் என்ன சொல்றார், நான் எனக்கு வேண்டாம், அந்த வரம் இருந்தா அந்த நீ கொடுக்கிற அந்த பலன் எனக்கு பற்றோட போயிடும், நான் பற்றோட போயிடுவேன், பற்று அடைஞ்சிடும், நான் எனக்கு அந்த இதே வேண்டாம். நான் இப்படியே அவருக்கு என்னுடைய குருவுக்கு நான் சேவை பண்ணியே நான் இந்த காலத்தை நான் ஓட்டிடுறேன், எனக்கு அதுவே சேவை. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, உங்களுக்கு குருவுக்கு செய்யற சேவை பகவானுக்கு செய்யற சேவை தான் சொன்னீங்க இல்லையா, அந்த சேவையை நான் செஞ்சுட்டு போயிடுறேனே, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு மறுபிறவி வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம், இது செய் அதை செய்ய, நான் எதுவுமே நான் கேட்க போறது இல்லை பகவானே. இதே மாதிரி தொண்டு, அடுத்த பிறவி இதே தொண்டு செய்யறேன், அடுத்த பிறவி இதே தொண்டு செய்யறேன், அடுத்த பிறவி எனக்கு பாதாள லோகத்துல வச்சுங்க பகவானே. மலத்துக்குள்ள புழுவா இருக்கு இல்லையா வண்டு, அந்த வண்டா கூட என்னை படைச்சிக்க பகவானே, எனக்கு சுகமே வேண்டாம் அப்படின்றாரு. இதுதான் பிரேம பக்தின்னு சொல்றாரு. சோ அந்த மாதிரி அகங்காரம் இல்லாம, எந்த ஒரு பற்று இல்லாம பகவான்கிட்ட முறையிடும் போது கூட பாத்தீங்கன்னா, பகவானை வேண்டும் போது பாத்தீங்கன்னா, உன் லோகத்துக்கு வரேன், எனக்கு வரம் கொடுங்க, உன் லோகத்துக்கு வர்றதுக்கான காரியத்தை எனக்கு அந்த உத்வேகம் கொடுங்க அப்படி வேண்டது கூட பற்றான். அதுவும் மோக பக்தின்னு வேதம். மோக பக்தி. பிரேம பக்தி என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, தர்மமான செயல் தான் செய்ய சொல்லும். ரெண்டாவது, வரமே கேட்காது பகவான் கிட்ட, எனக்கு இது வேணும், நான் உன் லோகத்துக்கு வரேன், உனக்கு பணிவிட பண்ண போறேன் அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா 24 மணி நேரமும் சதா நேரமும் பகவான் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் பிரேம பக்தி, அதுதான் அனேனிய பக்தின்னு சொல்லுது. இந்த பதம் ரொம்ப அழகா நம்ம விளக்கம் கொடுக்கும். அப்ப நாம எப்படி இருக்கணும் பாருங்க, மகனுக்கு செய்யற தொண்டு கடமை. தொண்டுன்னு சொல்றதோட கடமை அது, நம்ம பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, அது நம்ம செஞ்சே ஆகணும். மகன்கள் பேரன்கள் தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் பாட்டனாருக்கும் முப்பாட்டனாருக்கும் செய்யற தொண்டு அவங்க செய்யணும். இது எல்லாமே எங்க போகுதுன்னா தெய்வீக பகவானுக்கு தான். அந்த கிரெடிட் ஃபுல்லா பகவான். அதுதான் இந்த பதம் நம்ம கொடுக்குது. அப்ப நம்ம கடமை என்ன, நம்ம என்ன வர்ணங்கள் இருக்கோம், என்ன கடமை என்றதை நாம தான் தீர்மானிச்சு நம்ம அந்த கடமையை ரொம்ப அழகாக செய்யணுன்றது இந்த பதம் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குது. ஹரே கிருஷ்ணா. கடைசி பதம் என்ன சொல்லுது பாப்போமா.
ஆஹ் அந்த பதம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அக்னிநய சூக்தாராயே அஸ்மான் விஸ்வானி தேவவயூனானி வித்வான் யுயோத்யஸ்மத் சுபுராணம் ஏனோ பூயிஷ்டாம் தேனம உக்திம் விதேம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இதை கொடுங்க. அக்னியை போன்ற பலவானான பிரபுவே, சர்வ வல்லமை உள்ளவரே, உமக்கு நான் எல்லா வந்தனைகளையும் செலுத்தி நிலத்தில் உமது அடிகளில் விழுகிறேன். பிரபுவே, உம்மை அடைவதற்கான நல்வழியில் என்னை நடத்தி செல்வீராக. கடந்த காலத்தில் நான் செய்துள்ள அனைத்தையும் நீர் அறிவீராததால் என் முன்னேற்றத்தில் தடங்கள் ஏற்படாது இருக்க என் பாவங்களின் விளைவுகளிலிருந்து தயவு செய்து என்னை விடுவிப்பீராக. ஹரே கிருஷ்ணா. இது கடைசி பதம். இப்போ 6வது அத்தியாயம் ஸ்ரீமத் பகவத்கீதையில 6வது அத்தியாயம் என்ன சொல்லுது பாருங்க. 8 விதமான அங்க செயல்பாடுகள் சொல்லுது. அதாவது சமாதி நிலை, கடைசி நிலை சமாதி நிலை. இந்த சமாதி நிலை அடையிறதுக்கு நாம என்னெல்லாம் காரியம் பண்றோம்? 7 விதமான நிலைகள் இருக்கு. ரொம்ப அழகா பகவான் அஷ்டாங்க யோகத்துல நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போ 8வது நிலை என்னது? சமாதி நிலை. அதே மாதிரி ஸ்ரீமத் பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதையோட பாகவதத்துல ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காரு. பிரகலாத மகாராஜா என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நவவித பக்தியை கொடுக்க சொல்றாரு பகவானுக்கு. நவவித பக்தி, 9 விதமான பக்தி. அந்த கடைசி பக்தி என்ன பக்தின்னு பாத்தீங்கன்னா ஆத்ம நிவேதனம். பகவானுக்கு ஆத்ம நிவேதனம் பண்ணோம். எப்படி பாத்தீங்கன்னா, இந்த ஒரு கம்போ போட்டு கீழே போட்டோம்னா, ஒரு நீட்ட ஒரு சவுக்க கம்போ, ஒரு மூங்கில் கம்போ கீழே போட்டோம்னா எப்படி இருக்கும்? நீட்டா இருக்கும் இல்லையா? சரி, அது போல நம்ம உடல் பகவானுக்கு 8 விதமான அங்கங்கள் பூமி மாதா மேல படுற மாதிரி பட்டு நாமோ பகவானுக்கு ஆத்ம நிவேதனம், அந்த மாதிரி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். மாதாஜி 5 விதமான உடல் அங்கங்கள் பூமி மாதா மேல படணும். பிரபுஜி 8 விதமான அங்க உடல்கள் பூமி மேல பட்டு பகவானுக்கு ஆத்ம நிவேதனம் பண்ண சொல்லு. அந்த மாதிரி நாமோ பகவானுக்கு விழுந்து வணங்கும் போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம அந்த மாதிரி வணங்கணும். எதிர்பார்ப்போட வணங்கும் போது அது பயனற்றது அப்படின்னு சொல்லுது இந்த பதம். எந்த ஒரு பதுமே அவர்கிட்ட வேண்டும் கூட பாத்தீங்கன்னா என்ன சொல்லணும்னா, பகவானே, உன்னுடைய இந்த சரீரம், இந்த ஆத்மா, இந்த 8 விதமான மூலக்கூறுகள், 24 மூலக்கூறுகள் செயல்படுதே உனக்காக தான், உனக்கு தொண்டு செய்யத்தான் அப்படின்னு நினைச்சுதான் நாமோ அந்த இடத்துல ஆத்ம நிவேதனம் பண்ணணும். எனக்கு இது வேணும், அது வேணும், என் பிள்ளைகளுக்கு ப்ராப்ளம், எனக்கு இந்த ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் சொல்லி பண்ணோம்னா அது பயனற்றது. அவன் அறியாமையில் இருக்கிறான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பகவான் மேல நம்பிக்கை இல்லை. பகவான் மேல நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக எதிர்பார்ப்பு இருக்காது. பகவான் பார்த்துப்பார், எல்லாமே அவர் பார்த்துப்பார். நாம செய்யற காரியம் செத்தையா இருந்து பகவானுக்கு தொண்டு செஞ்சாவே போதும். அவர் நம்மள அடுத்த செகண்டோ, அடுத்த நாளோ, அடுத்த வருஷமோ, அடுத்த பிறவியோ அவர் பார்த்துப்பார். அப்போ பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்க தான் அடுத்த செகண்ட் என்ன நடக்குமோ, அடுத்த நாள் என்ன நடக்குமோ, நான் இந்த தேவையான சொத்தை சேர்த்து வச்சுக்கணும், தேவையான பணத்தை சேர்த்து வச்சுக்கணும், அந்த மாதிரி எண்ணத்துல நம்ம போயிட்டே இருக்கோம். அப்போ பற்றோட நம்ம செயல்படுறோம் இல்லைங்களா? அப்ப நம்ம கோவிலுக்கு போய் என்னதான் ஆத்ம நிவேதனம் பண்ணாலும் பயனற்றதுன்றது வேறுன்னு சொல்றது. அதே மாதிரி இந்த இடத்துலயும் ரொம்ப அழகாக இந்த பதம் கொடுக்குது நமக்கு. ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு NOI நம்ம நாளைக்கு படிக்கலாம். NOIல நம்ம பாதியில தான் விட்டுருக்கோம். கடைசி அதை முதல் ஸ்லோகத்துல தான் நம்ம கடைசியா விட்டுருக்கோம். நாளைக்கு அந்த ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சே கல்பத்தராய கிருபசிந்தே பதனானாம் பாவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்து கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரி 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 ராம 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 ஹரி ஹரி. ஓம் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.